जय जय रघुवीर समर्थ शुक्लां बलं विष्णुजीवनं तिरुवरं प्रसन्नवरं धारये तिरुवरंधारये ಗುರುಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ಗುರು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಬ್ರಹ್ಮ ಸ್ವಾಮಿ ಶ್ರೀ ಗುರವೇ ನಮಃ ಗುರವೇ ಸರ್ವಲೋಕಾನಾಂ ವಿಷಯೇ ಭವಲೋಕಿನಾಂ ನಿಧಯೇ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ದಕ್ಷಿಣಾಮೂರ್ತಯೇ ನಮಃ ಸರಸ್ವತೀನಾಮಸ್ತುಭ್ಯಂ ಹರಯೇ ನಾಮ ರೂಪಿಣೀ ವಿದ್ಯಾರ್ಥಂ ಭವಿಷ್ಯಾಮಿ ಸಿದ್ಧಿಂ ಭೋಕ್ತುಮೇ ಸದಾ ಕರಚರಣಗತಂ ವಾ ಕಾಯಜಂ ಕರ್ಮಜಂ ವಾ ಶ್ರವಣನಯನಜಂ ವಾ ಮಾನಸಂ ವಾ ಪರಾದಂ ವಿಹಿತಮವಿಹಿತಂಬಾ ಸರ್ವಮೇತತ್ ಕ್ಷಮಸ್ವ ಜಯ ಜಯ ಕರುಣಾಬ್ಜೆ ಶ್ರೀ ಮಹಾದೇವ ಶಂಭೋ ಸರ್ವಮಂಗಳಮಾಂಗಲ್ಯೆ ಶಿವೇ ಸರ್ವಾರ್ಥಸಾಧಕೆ ಶರಣ್ಯೇತ್ರಿಯಂಬಗೇ ಗೌರಿ ನಾರಾಯಣೀ ನಮೋಸ್ತುತೇ ಮಯೂರಾನಿರೂಢಂ ಮಹಾವಾಕ್ಯಮೂಢಂ ಮನೋಹಾರಿ ದೇಹಂ ಮಹಚಿತ್ತದೇಹಂ ಮಹಾದೇವ ಬಾಲಂ ಭಜೇ ಲೋಕಪಾಲಂ ಪೂಜಂತಂ ರಾಮ ರಾಮೇತಿ ಮಧುರಂ ಮಧುರಾಕ್ಷರಂ ಆರುಹ್ಯ ಕವಿತಾ ಶಾಖಾಂ ವಂದೇ ವಾಲ್ಮೀಕಿ ಗೋಪಿನಂ ವಾಲ್ಮೀಕೇರ್ಮಸಿಂಹಸ್ಯ ಕವಿತಾ ವನಸಾರಿಣಃ ಶೃಣ್ವನ್ ರಾಮಕಥಾನಾದಂ ಕೋಲಯಾತಿಪರಾಂಗತಿಂ ಯಃಪಿಬನ್ ಸತತಂ ರಾಮಚರಿತಾಮೃತಸಾಗರಂ ಅದೃಪ್ತಸ್ಥಂ ಮುನಿಂ ವಂದೇ ಪ್ರಾಚೇದಸಮಕಲ್ಪಿಷಂ ಯೋಷ್ಪದೀಕೃತವಾರಾಶಿಂ ದಶಕೀಯೇಷಿಧರಾಕ್ಷಸಂ ರಾಮಾಯ ಮಹಾಮಾಲಾರತ್ನವಂದೇ ಅನಿಲಾತ್ಮಜಂ ಅಂಜನಾನಂದನಂ ವೀರಂ ಜಾನಕೀ ಶೋಕನಾಶನಂ ಪತೀಶವಕ್ಷಹಂತಾರಂ ವಂದೇ ಲಂಕಾಭಿಜಂತರಂ ಶ್ರೀದೇವೀ ಸಹಿತಂ ಸರ್ವದುರ್ಮದಲೇ ಹಿಮೇ ಮಹಾಮಂಡಪೇ ಮಧ್ಯೆ ಪುಷ್ಪಕಮಾಸನೆ ಮನ್ಮಯೇ ವೀರಾಸನೆ ಸುಸ್ಥಿತಂ ಅದ್ರೇಯಮಹಿಂದೇ ಕಪ್ಪಂ ಮುನಿಭ್ಯ ಪರಂ ವ್ಯಾಖ್ಯಾಂತಂ ಭರತಾದಿಭಿ ಪರಿವೃತಂ ರಾಮಂ ಭಜೇ ಶ್ಯಾಮಲಂ ನಮೋಸ್ತು ರಾಮಾಯ ಸಲಕ್ಷ್ಮಣಾಯ ದೇವ್ಯೈ ಸದಸ್ಯೈ ಸಮಸ್ವಾಮಿ ನಮೋಸ್ತು ರುದ್ರೇಂದ್ರಯಮಾನಿನೇಭ್ಯ ನಮೋಸ್ತು ಚಂದ್ರಾರ್ಕಮರುದ್ಗಣೇಭ್ಯ ಸಹೃದೇವ ಪ್ರಪನ್ನಾಯ ತವಾಸ್ಮೀ ಜಯಾಚರೇ ಅಭಯಂ ಸರ್ವಭೂತೇಭ್ಯ ಸುಧಾಂ ಏತದ್ವರಂ ಮಮ ಬುದ್ಧಿರ್ಬಲಂ ಯಶೋಧೈರ್ಯಂ ನಿರ್ಭಯತ್ವರೋಗದ ಅಜಾಡ್ಯಂ ವಾಕ್ಪ್ರದತ್ತಂ ಚ ಹನುಮತ್ಸ್ಮರಣಾಭವೇ ಶ್ರೀ ಸೀತಾರ್ಚನ ವರದ ಶ್ರೀ ಶ್ರೀರಾಮಚಂದ್ರಾಯ ವರದ್ಯುನ್ ಶ್ರೀಚಂದ್ರಶೇಖರ ಯತೀಂದ್ರ ಸರಸ್ವತೀನಾಂ ಶಾಂತಾಂ ಸರಳಿಂದಾಖಿಲಮಾರುತಾನಾಂ ಕಾಂಚೀಪುರೀಸ್ಥಿತಮೋನ್ನತಕರ್ಮಕೋಟಿಗೀತೋಪಾಶ್ರಯಪದಾಚರಣಾವಾಸಯೇ ಜಗದ್ಗುರು ಶಂಕರಾಚಾರ್ಯಸ್ವಾಮಿನಃ ಶುಕಾಸಾರಿಕೇ ಪೂರ್ಣವೈರಾಗ್ಯಜಾಚೇ ವಿಶಿಷ್ಟಾ ಪರಿಜ್ಞಾನಯೋಗೇಶ್ವರಾಚೇ ಕವಿ ವಾಲ್ಮೀಕಾ ಸಾರಿಕಾ ಮಾನ್ಯೈಸಾ ನಮಸ್ಕಾರ ಮಾಜಾ ಸದ್ಗುರು ರಾಮದಾಸಾ ಶ್ರೀರಾಮ ಜಯ ಜಯ ರಘುವೀರ ಸಮರ್ಥ
कृष्णं गावरुद्राक्षं कलियुगं मनोहरं धर्मानुष्ठानसम्पन्नं स्वाध्यायवचनप्रियं कामक्रोधादिरहितं गुणधर्मे प्रतिष्ठितं भक्तानां हितवत्कारं शिवरामं नतोऽस्म्यहम् ீரமீசன்மிவேகம் வந்தியமானசீவனமாலம் சிந்தையாமி சததம் ரகுவீரம் லம்பமானதுளசீவனமாலம் சிந்தயாமி சததம் ரகுவீரம். ससूर्याय महेन्द्राय पवनाय स्वयंभुवे भूते अग्निश्चाञ्जलिं कृत्वा चकारगमने मतिम् ससूर्याय महेन्द्राय पवनाय स्वयंभुवे भूतेभ्यश्चाञ्जलिं कृत्वा சகாரகமனே மதிவு. ஆஞ்சனருடைய பிரபாவங்களை ஜாம்பவான் சொல்ல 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 மறந்திருந்த தன்னுடைய அதீதமான திவ்ய சக்திகள்லாம் ஆஞ்சநேய சுவாமிக்கு சுபாவமாக மாறி சுபாவமே அவருக்கு பெரிய மகாத்மா மகாபல பராக்கிரமசாலி ஹனுமான் வீரஸ்ரீவான் ஹனுமான் அப்படின்னு சொல்லி அப்பேற்பட்ட வீரர் ஆஞ்சநேயர். அவர் விஜேஷ பதமன்வேஷ்டும் சரணாச்சரிதே பதி, தேவர்கள் போகக்கூடிய ஆகாச மார்க்கமாக கிளம்பலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறார். தீர்மானம் பண்ணி துஷ்கரம் நிஷ்பிரதித்வந்தம் சிகீர்ஷம் கர்மவானதஹ. துஷ்கரம், இதுவரைக்கும் யாருமே பண்ண முடியாத காரியத்தை பண்ணுறதுக்கு கிளம்பினார். ஏன்னா ராவணனை எதிர்க்கணும் அப்படின்னு இதுவரைக்கும் யாருமே கிளம்பு. துஷ்கரம், ரொம்ப பண்ணவே முடியாத காரியம், அதுக்காக கிளம்புறார். அப்பேற்பட்ட காரியத்துக்கு கிளம்புறாரு. அப்பேற்பட்ட காரியத்துக்கு கிளம்புறோம். இது வரைக்கும் ராவணனை யாருமே எதிர்க்கலை. அந்த ராவணனை எதிர்க்க தேவேந்திரனாலேயே எதிர்க்க முடியல. எதிர்க்கலைன்னா அன்பனால் எதிர்க்கலை இல்லை, முடியல. ஆனால் அவன் ஒழிஞ்சுடணும்னு நடக்க ஆசையாக இருக்குது, ஆனால் ஒழிக்க முடியல. அவன் அப்பேற்பட்ட பராக்கிரமசாலியாக இருக்கான். அதனால் துஷ்கரம், பண்ண முடியாத காரியத்துக்கு கடமையின. அப்பேற்பட்ட ராவணன் சொல்லிட்டார் ஒன்றும். அந்த ராவணனை எதிர்க்கிறதுக்கு கிளம்புறாரே, எத்தனை பேர் இங்கேருந்து கிளம்பினார்னா நிஷ்பிரதி துவந்துவம், ரெண்டாவது ஆள் இல்லாமல் தனியாக கிளம்பினார். இவர் அப்பேற்பட்டவர் ஆஞ்சநேய சுவாமினா பலபீம் அப்படின்னு பேர். நான் தேடி எல்லாம் போனால் பலபீம் அப்படின்பா, பஜ்ரங்கு பலி அப்படின்பா, பஜ்ரங்கு தள் அப்படின்னு ஒன்று கொடுத்தேன்னா சிவசேனாலாம் இருக்காது மாதிரி பஜ்ரங்கு தள் அப்படின்னா ஒரு கூட்டமே இருக்குவார். எப்பேற்பட்டவர்னா நிஷ்பிரதி துவந்துவம், ரெண்டாவது ஆள் இல்லாமல் தனியாக கிளம்பினார்.
समुदग्र शिरोग्रीवः समुदग्र शिरोग्रीवः சொல்லும் பொழுது பல இடங்கள்ல ராமாயணத்துல யோகம் வந்து எல்லாமே இருக்கு ராமாயணம் வேதமே ராமாயணமா அவதாரம் பண்ணிருக்கோம் அதனால எல்லாம் இருக்கு சபரிய பார்க்கும் பொழுது ராமச்சந்திரமூர்த்தி கேட்கிறார் ஆகாரஸ்ச தபோதனே ஆகாரெல்லாம் நியமமா இருக்கான்னு வயசான கிழவி பல்லு கூட கிடையாது அவளுக்கு என்ன சாப்பிட முடியும் அவளால் ஆனா அதெல்லாம் கேட்கணும் ஏன்னா பல்லு இல்லை சாப்பிட முடியலன்னு பேசாத இருக்க மாட்டா பல்லு செட்டு போட்டுண்டாவது சாப்பிடுவாங்க ஏன்னா ஆகாரத்தில் உள்ள பிரியத்தினால என் நாட்டு பொண்ணு என் பேரா ஆம்படையா ஆசையாக முறுக்கு பண்ணியிருக்கா சாப்பிட வேண்டாமான்னு பல்லு செட்டு போட்டுண்டாவது சாப்பிட்றா பாருங்க அது மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது நீ வந்து ஆகாரஸ்ச தபோதனே கச்சித்தே நியத குரோதா கோபங்கள்லாம் குறைஞ்சிருக்காங்க ராமச்சந்திரமூர்த்தி சபரியை பார்த்து அவோ ஏக்காக்கி அவள் ஒருத்தி தான் இருக்கா மதங்கர ஆசிரமம் மதங்கர பாக்கி உள்ள ரிஷிகள்லாம் அவனா கிளம்பிட்டா அவன் மாத்திரம்தான் இருக்கா கோபப்படுறதுக்கு ஒரு ஆளே இல்லை ஆனா கச்சித்தே நியத குரோதா கோபம்லாம் குறைஞ்சிருத்தா கஷ்டித்தே வர்த்ததே தபா நேத்திக்கு இன்னைக்கு உன் தபஸ் வளர்ந்துதான் தபஸ்ன்னா நேத்திக்கு இன்னைக்கு டிஃபரன்ஸ் இருக்கணும் இன்னைக்கு நாளைக்கு டிஃபரன்ஸ் இருக்கணும் இதெல்லாம் சபரியை பார்த்து கேட்குற ஆகாரஸ்ச தபோதனே ஆகாரங்கள்லாம் குறைஞ்சிருக்கா தபஸ் விருத்தி ஆயிருக்கான் அப்படின்னு அது மாதிரி இங்க ஆஞ்சநேய சுவாமியை சொல்லும் பொழுது சமுதக்கிர சிரோக்ரீவஹா யோகத்துல சமங்காய சிரோக்ரீவம்னு ஒரு சூத்திரம் அதெல்லாம் இங்க கேட்கிற பார்த்து பக்கம் என்னன்னா ஒரு காரியத்துக்குன்னு உட்கார்ந்தாக்க இடுப்பு முதுகு தலை மூணும் ஒரு ஸ்கேல் வச்சா நேரம் சமம் காய சிரோக்ரீவம் அப்படின்னு அதை தான் இங்க அப்படியே கேட்கிறார் சமுதக்ர சிரோ கிரீவா ஆஞ்சநேய சுவாமி ஜம்ப் பண்ண போறாரோ அதுக்கு தயாரா ஒரு பெரிய சின்ன குமரம் பண்ற மாதிரி ஒரு குன்று இருக்கு அந்த சமுத்திர கரையில அது மேல இவர் ஏற்கனவே ஆகாசத்துக்கு பொம்பி கொடுக்கிறார் அது மேல ஏறி அது உடம்ப ஸ்ட்ரைட் பண்ணிட்டா ஏன்னா இப்ப மேல தாண்டனம் ராமாயணம்னா இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருப்பாள் ஏதோ ராமர் வந்தார் போனார் ராவணர் வந்தாச்சு புண்ணியம்னா நம்ம அப்ளை பண்ணணும்னா இதெல்லாம் சொன்னாதானே அப்ளை பண்ணணும் இதெல்லாம் சொன்னாதானே அப்ளை பண்ண முடியும் ஒரு காரியத்துக்கு உட்காடுறோம் போறோம்னா ஒரே அல்பு பட்டு ஐயோ செய்யணுமே வேணா வேண்டாம் சாயந்தரம் வேண்டாம் ஆசனமே அப்படிதான் ஆசனம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் ஆசனத்தை பற்றி பேசினா இதெல்லாம் யூனிவர்சல் சரீரத்தை ஃபிட்டாக வச்சுக்கணும் மனசை நேராக வச்சுக்கணும் ஆசனங்கள்லாம் பண்ணோம் பிராணாயாமங்கள்லாம் பண்ணோம்னா அதெல்லாம் யூனிவர்சல் சந்தியாவதனம் பண்ணணும்னா எல்லாருக்கும் சொல்ல முடியாது யாகம் பண்ணுன்னா எல்லாருக்கும் சொல்ல முடியும் ஆனால் ஆசனம் பண்ணுங்கிறது எல்லாருக்கும் சொல்லலாம் ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம்னா அதெல்லாம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு அப்படி அது கேட்கும் பொழுதே பண்ணின ஒரு ஃபீல் வரும் அவருக்கு கேட்கறது அது அப்படியே உடனே ஒரு அது இம்ப்ளிமெண்ட் பண்ணி நாளைக்கே 10 கிலோ குறைஞ்சிடணும்னு நினைச்சுமா கேட்கணும் ஏன்னா யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கும்னா யாரு பண்ணவே போறது இல்லையோ அவளுக்கு தான் இன்ட்ரெஸ்டா இருக்கும் ஏன்னா பண்றவாளுக்கு அதோட சிரமம் தெரியும்னா தீர்க்க சுத்தின்னு பேர் அது தீர்க்க சுத்தின்னு பேர் என்னன்னா காலத்தால் எழுந்த உடனே அந்த மனசு இருக்கு பாருங்க ஆசிரமங்கள் பண்ண பண்ண சரீரம் கண்ட்ரோலுக்கு வர வர மனசு அடங்கும்
யாருமே தான் அடங்கிறதுக்கோ தான் அழியறதுக்கோ யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது, யாருமே விரும்ப மாட்டானே. அதனால இந்த மனசு என்ன பண்ணும், ஆசனம்னு காலத்தால 5 மணிக்கு எழுந்திருக்கும் பொழுது ஒரு 10 நிமிஷம் தூங்கலாமே அப்படின்னு போகணும். அப்புறம் சரி வேணா இன்னைக்கு தண்ணி வரும், தண்ணி குடிக்கணும். அது இப்ப வேணா அப்படியே சாயந்தரம் பண்ணலாமே போகணும். அது அவ்வளவுதான், நீ இன்னைக்கு வரலாம். இதெல்லாம் நான் தீர்த்த சுத்தி தள்ளி போட்டுட்டே இருப்போம். எப்படி இருக்கணும்னா, ஒரு காரியம்னு வந்தா ஒரு ஏர்ஃபோர்ஸ் விமானம் மாதிரி இருக்கும், ரெடி எனி டைம் டேக் ஆஃப் ரெடியா இருக்கும், எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். அவர் அப்படி அப்படி கிளம்புறாரா, சமுதக்ர சிரோ கிரீவா கவாம் பதிரிவா பபு. ஆஞ்சநேய சுவாமி ஃபிட்டா இருக்கிறார், வால்மீகி பகவான் மெனக்கிட்டு சொல்றார் அப்படின்னு கேள் வச்சு கோடு போட்ட மாதிரி நிற்கிறாராம். அவர் அவர் இடுப்பு முதுகு தலை எல்லாம் மட்ட பழகை வச்சா நேரம் இருக்கு. அப்படி இருக்க கிளம்பலான்னு இப்போ கிளம்பும் பொழுது எப்படி இவ்வளோ தூரம் தாண்ட முடியிருது அவரால் அப்படின்னா, துரோத ஹிருதய பிராணான்னு ஆகாசம் அவ்வளோ என்னங்கிறார் வாழ்வியல். பிராணாயாம பலத்தில் தாண்டலாம், அப்படின்னு ஒரு பிராணனை அது உள்ள இப்ப மேல இன்னும் எத்தனை எத்தனை தூரம் தாண்டணும், எவ்வளவு பவர் வேணும், மூச்ச பிடிச்சிட்டு ஒரு மூட்டையை தூக்கும் பொழுது அப்படி மூச்சு விடக்கூடாது, விட்டுட்டா பலம் வேணும், அந்த ப்ரெஷருக்கு பாருங்க அது வேணும், அது போயிட்டுனா கீழே விழுந்துடும். அதனால ருரோத ஹிருதயே ருரோத ஹிருதயே பிராணானு ஃபுல்லாக ரொப்பிண்டாராம் பிராணனை. ரொப்பிண்டு என்ன பண்ணினார்னா, ஆகாசம் அவ்வளோ கையன் அப்படி பார்க்குறான், பார்த்தா எவ்வளவு தூரம் இருக்கு, அவ்வளவு தூரம் தாண்டணும், அவ்வளவு தூரம் தாண்டணும்னா இப்படி இந்த பிராணன் போருமா, இல்லை இன்னும் கொஞ்சம் தம் கட்டணுமா, இல்லை யோசிக்கிறாராம். அவர் யோசிச்சு இந்த பிராணாயாம பலத்தினால இப்போ தாண்டப்படுறேன், ஆகாசம் அவளோ கையன் அப்படி பார்க்கற ஆஞ்சனே. அப்படி இவர் இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்க, ஆயிரக்கணக்கான வானரங்கள் இவரோட வந்திருக்கேன் தெற்கு திசை தேடுறதுக்கு, அதுக்கெல்லாம் ஆஞ்சனேயர் அப்படி பிரமிப்பா பார்க்குறது, ஹனுமான் பாடுறா இதனால அப்படி பார்க்குறது இல்லை நீங்க, இதனால யாராவது சொன்னா இல்லா சுக்ரீவ் மகாராஜ கேட்டீங்களாண்டா அவர் ஏதாவது சொல்ல போறாரான்னு சொல்லிட்டு இருந்த அனுமான பார்த்தா அவர் அப்படி இருக்கிற ஆகாசத்துக்கு பூமிக்குமா மன மேல நிற்கிறார். இந்த வானரோட பார்த்து சொல்றார், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, இப்ப கிளம்புறேன் நேர லங்கைக்கு போவேன், ரிக்கூட்ட சிகரே லங்கா, 3 லங்கை இந்த சமுத்திரத்தில் 3 மலை இருக்கும், அந்த 3 மலையோட சிகரம் இருக்கணும், அந்த சிகரத்து மேலே ஒரு பிளேட்டு மாதிரி போட்டு அதில் லங்கை அமைச்சிருக்கான ராவணன், திரிகூட்ட சிகரே லங்காம்னு அப்படி இருக்காங்க. லங்கைக்கு போவேன், ஒரு இண்டு இடுக்கு விடாம பிராட்டியை தேடுவேன், ஒருவேளை கிடைக்கலன்னா சுரலோகம் நான் நேர சொர்க்கத்துக்கு போவேன், அங்கே போய் தேடுவேன், மறுபடியும் கிடைக்கலையா மறுபடியும் லங்கைக்கு வருவேன், லங்கைக்கு வந்து மறுபடியும் தேடுவேன், அப்பயும் கிடைக்கலையா இந்த பய ராவணன் இருக்கானே அவனை தூணில் கட்டி வச்சு உரிச்சு எடுத்துடுவேன், அவன் அப்பயும் சொல்லலையா என்னுடைய வாலில் இந்த மலை மேலே உள்ள லங்கையை அப்படியே சுற்றி கட்டி எடுத்துன்னு வந்து இக்கரால் வச்சுடுறேன், நம்ம அத்தனை பேரும் உள்ள புந்து தேடும். அந்த வானர் ஆளுக்கெல்லாம் இனிமே தான் சீதை கிடைக்க போறான்னு இல்லை, சீதை கிடைச்சாச்சுன்னு இருந்தான் அப்படின்னா பேசணும். தைரியம் சொல்றதுன்னா கவலைப்படாதீங்க, அந்த கவலை போயிடணும், அந்த துக்கம் போறதோ இல்லையோ அது விஷயம் இல்லை, துக்கத்தினுடைய கவலை இருக்கு பாருங்க மனசுல, அது போயிட்டாலே துக்கம் பெருசா தெரியாது, அது சரி போ பார்த்துக்கலாம்.
அப்படின்னு ஒரு தைரியம் வந்துடும் ஹிரதயத்தில். அப்படி சொல்கிறாரு, நான் இப்போ எப்படி எப்படி தெரியுமா போக போகிறேன், தோ கிளம்பிட்டேன், அத்தனை பேரும் கேட்டுக்கோங்கோ, பரமேஸ்வரனுடைய திரிசூலம் மாதிரி போகிறேன், மகாவிஷ்ணுடைய சுதர்சன சக்கரம் மாதிரி போகிறேன், யமனுடைய காலதண்டம் மாதிரி போகிறேன் அப்படின்லாம் சொல்லணும். ஏன்னா அதெல்லாம் யாருக்கு தெரியும், இந்த வானவர்களுக்கு அதெல்லாம் அது எப்படி போகும்னு தெரியாது. ஆனால் இந்த வானவர்களுக்கு தெரிஞ்சு பழக்கப்பட்ட ஒன்று இருக்கு, அது என்ன அப்படின்னா ராகவ சபம். ராமர் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி போகிறாங்க. ஏன்னா ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் ராமச்சந்திரன் ஒரே ஒரு அம்பு தான் வச்சுருக்கிறான். அதை எடுத்து அடித்தார்னா அது போய் காரியத்தை முடிச்சுட்டு திரும்பி வந்துடும். அப்படிதானே வாலியை வதம் பண்ணார் சுவாமி. வாலியை வதம் பண்ணினார்னு இது எல்லாருக்கும் தெரியுமே. வாலியை வதம் பண்ணி சுக்ரீவ பட்டாபிஷேகம் பண்ணியிருக்காரு. இப்போ ராம பானம் மாதிரி நான் கிளம்புறேன், போய் காரியத்தை முடித்து பிராட்டியோட பிராட்டியை கண்டுபிடிச்சிட்டு திருப்பி வருவேன், அதனால் ராம பானம் மாதிரி போகிறேன் அப்படின்னு உடனே அந்த எல்லாம் குதிக்கிறது, அத்தனை வானரமும் குதிக்கிறது, சந்தோஷப்படுறது, அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது இந்த அத்தனை வானராடும். இவர் பார்த்தார் ஒரு ஒரு காலை இப்படி குந்திந்து ஒரு ஒரு காலை இந்த மலையில் குத்த வச்ச மாதிரி புஷ் பண்ணி தாண்டணுமோ, அதுக்காக அப்படி உட்காந்துருக்கார். படக்குன்னு கிளம்பக்கூடாது, கையை கூப்பிட்டார். சசூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே நமஸ்காரம் பண்ணுறார் தேவதைகளுக்கு. பூதே என்ன ஏதோ ஒரு நிர்பந்தம், அவசரமாக போயே ஆகணும், திடீர்னு ஒரு வேலை வந்துருக்கு, இப்போ கிளம்பே தீரம், ஆற்றுல தான் உட்காந்துருந்தோம், ஒரு வேலையும் இல்லைன்னு நினச்சிட்டு லீவு, ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு லீவு, ஒரு வேலையும் இல்லைன்னு நினச்சிட்டு உட்காந்து ஒரு எமர்ஜென்சி, இப்போ போயே ஆகணும். பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் மணி அஞ்சு, அஞ்சு மணிக்கு எப்படி கிளம்புறது, நாலரை ஆறு ராகுலாம் கிளம்ப முடியாது, கிளம்ப முடியாது இல்லை கிளம்பலாம். என்ன அப்படின்னா கிளம்புற சேவே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பி ரெண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே கோள அறுபதிகமும். அந்த கோளை அறுத்துட்டா அதை பதிகத்தை சொன்னால் இடைஞ்சல் பண்ணக்கூடிய கோள்லாம் அறுத்து, அதனால் கோள் அறு பதிகம். அதனால் கிளம்பிடுச்சு ஞாயிறு என்னைக்கு வேணாலும் எந்த இப்போ வேணாலும் கிளம்பலாம், எமர்ஜென்சியும் போது இது இருக்கேன்னு அட்வான்டேஜாக எடுத்துக்கக்கூடாது, தவிர்க்க முடியலை, எமர்ஜென்சியாக கிளம்பி ஆகணும்னா தைரியமாக கிளம்பணும். கோளோட பதிகம் சொல்லிட்டோமே நடந்துருமேன்னு சந்தேகப்பட்டால் போச்சு, கோளர் பதிகம் சொல்லி இப்போ வேற வழி இல்லை, நிர்பந்தம் கிளம்பி ஆகணும்னு தீர்மானம் ஆகிட்டு அப்படிங்கிறச்சே என்ன இதுக்கு தான் வச்சுருக்கா ரிஷிகள் தான். நீ எப்போ பாரு இது மாதிரி ராகு காலத்தில் கிளம்புனா தான் உங்க இடஞ்சல். எமர்ஜென்சி அப்படிங்கிறது நம்மளை விட தேவதைகளுக்கு நிறைய தெரியும், எல்லாத்தையும் அவசரத்தில் கிளம்புனான்னு தெரியாத. உடனே என்ன பண்ணணும்னா சரி அவசரத்தில் நல்ல வேலை கோளர் பதிகம் சொல்லிட்டாமா நல்லபடியாக போயிட்டு வாப்பா அப்படின்னு அவன் சொல்லிடுவான். என்னன்னா அப்படி கிளம்புறாரு அவர், என்னன்னா அத்தனை பேரும் நமஸ்காரம் பண்ற. சசூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே அந்த ஆர்டரே இன்னைக்கு நேத்திக்கு கீழே சொன்னேன் பாருங்க, அந்த சரித்திரம் அப்படியே ஆர்டர். என்னன்னா சசூர்யாய சூரிய தேவனுக்கு ஒரு நமஸ்காரம், ஏன்னா அவரை பிடிக்கிறதுக்கு தான் முதல்ல கிளம்புனேன். கிளம்பினா மகேந்திராய தேவேந்திரன் வஜ்ராயுதத்தால் அடித்தான். பவனாய பவனம்னா வாயு பகவான், வாயு பகவான் ஸ்ட்ரைக் பண்ணினார். ஸ்வயம்புவே பிரம்மதேவன், ஏன்னா பிரம்மாஸ்திரம் வரைக்கும் எதுவும் ஒன்றை பண்ணாதுன்னு சொல்லிட்டார் பார்த்தீங்களா. அந்த ஆர்டர் அப்படியே ஃபாலோ பண்ணி இவரை சொல்கிறார், சசூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே. அப்புறம் பாக்கி உள்ள பூதேபியஸ்ச பிடாரி வீரன் எல்லாம் எவ்வளவு சில்ற தேவதைகள்லாம் நிறைய இருக்கணும், அது அத்தனை பேருக்கு பூதேபியஸ்ச எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணினார். பூதேபியஸ்ச அஞ்சலிம் கிருத்வா எல்லாருக்கும் நமஸ்காரம், பூதேபியஸ்ச அஞ்சலிம் கிருத்வான்னு சொல்றதுதான் துளசிதாசர் சொல்ற
லோகம் பூரா அவர் ராமச்சந்திர மூர்த்தியா பார்த்தார், அதனால புத்தி பேச்சு அஞ்சலி கிருத்தான்னு சொன்னார். சர்வமும் ராமமயமா பார்க்கிறாங்க. சகாரகமனே மதிம், சரி கிளம்புவோம் அப்படின்னு இந்த கையடித்து இப்படி தலை மேல வச்சுட்டு ஒரு அஞ்சலி பண்ணிட்டு இந்த காலை ஒரு உத உதச்சுட்டு அப்படி கிளம்புற. கிளம்பினா காக்கைகி மிருகைகிங்கிற அத்தனை அந்த மலையே கிடுகிடுன்னு ஆடுறான். மலை ஆடுறது ஆஞ்சநேய சுவாமி வெள்ளவளேர்னு சொர்ண விக்கிற மாதிரி இருக்கார். அப்படி அந்த அந்த மலையிலிருந்து உந்து உந்தி அப்படி கிழிச்சுண்டு கிளம்புற, கரத்தை கிழிச்சுண்டு மலையை கிழிச்சுண்டு கிளம்பலாம். குரசாபாதவான் ஹரன்னு இந்த அவர் சரீரத்துல அவர் தொடைகள்லாம் மலையில எவ்வளவு பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும்னு அதெல்லாம் அப்படியே பொடி பொடியா போடலாம். அத்தனை மரங்களும் விஜான்ச சுபகூன்னி கிணன்னு த்விஜா த்விஜஹான்னா பார்ப்புன்னு நம்ம பிராமணன் பிராமணன் நம்ம சொல்ற பார்ப்பனன் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அப்படின்னா அது என்னன்னா த்விஜஹான்னு இருபிறப்பாளன் பேர் பார்ப்பனன் அப்படின்னு. அது ஏதோ நம்மளை திட்டுறதா நினைச்சிட்டு வரல வச்சுட்டு இருக்காளே, அவன் சத்தியத்தை சொல்றான். இருபிறப்பாளன் பேரு பார்ப்பு அப்படின்னா தமிழ்ல இருபிறப்புன்னு அர்த்தம். த்விஜன் அப்படின்னு நமக்கு வந்து சம்ஸ்கிருதத்துல பேர். என்னன்னா அம்மா பாட்டேந்து பிறக்கிறோம்னா அது ஒரு பிறவி. பூனல் போடுற பத்தியெல்லாம் அது ரெண்டாவது. அதனாலதான் பூனல் புரட்சி சர்மா எல்லாம் சொல்லி கேட்கிறாங்க. அது ரெண்டாவது. இங்க த்விஜான்சு இங்க த்விஜான்னு சொல்றது என்ன அர்த்தம்னா இருபிறப்பு. எது ரெண்டு தடவை பிறக்கும்னா பறவைகள். முதல்ல முட்டையா ஒரு தடவை பிறந்துடும், அப்புறம் முட்டையிலிருந்து ஒரு தடவை பிறக்கும். பறவைகள்னா முதல்ல முட்டையா ஒரு தடவை பிறந்துடும், அப்புறம் முட்டையோட சொல்ற தடவை பிறக்கிறது பார்த்தீங்களா. அந்த பாருப்புன்னா பறவைன்னு ஒரு அர்த்தம். பிரவிருத்தேசரி அந்த பறவைகள்லாம் அப்படியே ஆகாசத்துக்கு போறதா பறந்து, ஏதோ பூகம்பம் வந்துடுதுன்னு நினைச்சிட்டு பயந்துட்டு போறதா இவருடைய அந்த இவர் அப்படி கிளம்புற. கிளம்பினா அந்த மரம் மரம்லாம் பொடி பொடியாகி இவர் வெள்ளவளேர்ந்து ஸ்வர்ண விக்கிரகமா இருக்கார். இவருடைய ரோமங்கள்லாம் கொஞ்சம் லேசாக அந்த பச்சை பச்சையாக அந்த இலைகள்லாம் சிலது ஒட்டிக்கிறது. சில மரத்தினுடைய மகரந்த துகள்கள்லாம் மஞ்சள் கலர்ல இவர் மேலே ஒட்டிக்கிறது. பார்த்தா இவர் வெளுப்புக்கும் அந்த பச்சைக்கும் அந்த மஞ்சளுக்கும் அப்படி பார்த்தா அப்படியே ஒரு வர்ணமயமாக புறப்படுறாரா ஆஞ்சநேயஸ்வரன். அப்படி ஒரு ஜம்ப் பண்ணினா இந்த இந்த கீழே உள்ள வானரர்கள் ஏ அதோ போறா ஆச்சரியே போயிருக்கா மேகத்தினுள்ள போயிட்டாரா ஏ வந்துட்டாரா வெளியே வந்து அதோ போறா அதோ போறா இது இதெல்லாம் சந்தோஷம். என்னடா தலை தப்பிச்சுது தலை தப்பிச்சதுன்னு சந்தோஷம். ஏ அதோ போறா அதோ போறா ஃபிளைட்டு போனா சின்ன குழந்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஏன் மேகத்துள்ள போயிட்டாரா மேகத்துள்ள போயிட்டாரா ஏ அதோ வந்துட்டாரா வெளியில அதோ போறா ஆஞ்சநேய சுவாமி போறார் போறா அனுமன் போறார் போறா அப்படின்னு எல்லாம் குதிக்கு. குதிச்சா இவர் தாண்டி போற, தாண்டி போகும்பொழுது யாரும் எந்த ஒரு காரியத்துல பிரவேசிச்சாலும் மூன்று விதமான இடைஞ்சல்கள் ஏற்படும். எப்பவுமே மூன்று விதமான இடைஞ்சல்கள் ஏற்படும். அது என்னென்னா ஆத்தியாத்மிகம் ஆதி தெய்வீகம் ஆதி பௌதிகம். தன்னால ஏற்படக்கூடிய இடைஞ்சல், தெய்வங்கள்னால ஏற்படக்கூடிய இடைஞ்சல், ஆதி பௌதிகம் பூத பிரேத விசாசங்கள்னால ஏற்படக்கூடிய இது மூணும் இருக்கும். இவருக்கு இது மூணும் நடக்கிறது. என்னன்னா தன்னால ஏற்படக்கூடிய இடைஞ்சல் என்ன அப்படின்னா மைனாகம்னு ஒரு மலை. அந்த மலை இருக்கே வாயு பகவானோட ஃப்ரெண்டு. யுகாந்தரங்கள்லாம் மலைகளுக்கு ரக்கம் தான். யுகாந்தரங்கள்ல மலைகளுக்கு ரக்கம் உண்டு. அது என்ன பண்ணும் திடீர்னு இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பறந்து வந்து இன்னொரு இடத்துல உட்காந்து இப்படி பண்ணும். சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா கிராமங்களாக இருக்கும் அது மேலே உட்காந்துடும். ஒரு கிராமத்துக்கு மேலே புரோமேட்டு மேலே இப்போ பல்லாவரம் மலை வந்து உட்காந்து அப்படின்னு
உடனே தேவேந்திரன் என்ன பண்ணா, இது ஜெகத் சிருஷ்டியை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா மலைகளுடைய ரக்கைகளையும் வெட்ட ஆரம்பிச்சுனா வந்து ஐராவதத்தில் வந்து மலைகளுடைய ரக்கையெல்லாம் வெட்டினா இந்த மைனாகங்கிற மலை வாயு பகவானுடைய ஃப்ரெண்டு. வாயு பகவான் மைனாகத்திட்ட போய் தேவேந்திரன் ரக்கைகள்லாம் வெட்டின்னு வரா, நீ சமுத்திர தடியில் போய் ஒளிஞ்சுக்கோன்னு சொல்லுவோம். உடனே இந்த மைனாகங்கிற மலை சமுத்திர தடியில் போய் ஒளிஞ்சுக்கும், சமுத்திர தடியில் இருந்துட்டு இருக்கு. ஆஞ்சநேய சுவாமி இப்போ சமுத்திரத்தை தாண்டார், நம்ம ஃப்ரெண்டோட புத்திரன் இந்த மாதிரி தாண்டாரு, அங்கே ஒரு மலையில் உதச்சிட்டு கிளம்பி நடனும். அது மாதிரி இப்போ நம்ம மேலே போனால் ஒரு 2 செகண்ட் 10 செகண்ட் ரெஸ்ட் எடுத்துக்கணும், அப்புறம் இங்கேருந்து திரும்பி நம்மளை உதச்சுட்டு அவர் போனோம் ஒரு பிரேக் அப்படின்னு அவர் என்ன பண்ணார், நேரம் மேலே வந்தார். ஏற்கனவே மலை அதில் ரத்தனங்கள்லாம் இருக்கும், அதில் இந்த ரத்தனாகரமாகிய சமுதிர தடியில் வேறு இருக்குது, விதவிதமான படங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தட்டில் நிறைய ரத்னங்கள்லாம் எடுத்துகிட்டு இந்த மைனாக மலை வருது. ஏன்னா அதே மாதிரி ஒரு கடமையினோ பா ஆகாசம் அவலோகம் மேலேயே நம்ம பார்த்துட்டோம் போட்டிருக்கு, கீழே பார்க்கல, இந்த மலையை விட்டுட்டோம் போட்டிருக்கே பார்க்கறதுக்குன்னா இவர் தாண்டின்னு போயிட்டே இருக்கார், அது வந்துட்டே இருக்கு. யார் என்னன்னார் அதை சொல்லிட்டு நான் தான் மைனாகம் உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, இந்த சரித்திரத்தை சொல்லி என்கிட்ட நீ இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு படங்கள் எடுத்துகிட்டு போ. அப்புறம் மாறுனாலும் ஒரு சட்டை தட்டினார், அது அப்படி பிரபு கதறின் இருக்கார், விராட்டி கதறின் இருக்கா, இப்போ நான் ரெஸ்ட் எடுத்துப்பேனா, டைமே கிடையாதுன்னு மாறுனால மலை மேலே அப்படி ஒரு தட்டு தட்டு மேலே போனேன். நான் இப்போ தொட்டேனே அதையே நான் இதெல்லாம் எடுத்துட்டு தான் நினச்சிப்போம். அதனால தான் பெரியவாரெலாம் யாராவது ஆற்றுக்கு வரும்பொழுது பழங்களோ பாலோ இப்போ கூட்டா அப்படின்னா என்னென்ன வாஸ்தவமாக வேண்டியிருக்குல்ல, தொட்டதே அவ சுவீகரிச்சுட்டுதான் அர்த்தம் அப்படின்னார். அந்த இது வந்து ஆத்தியாத்மிகம், தன்னால் அதாவது அப்பாவனால ஏற்பட்ட இடைஞ்சல், ஆதி பௌத்திகம் ஆதி தெய்வீகம், தேவர்களால் ஒரு இடைஞ்சல். என்னன்னா தேவர்கள் பார்த்தார், அவர் கோளர் பதிகம் சொல்லலை கொடுக்குது ஆஞ்சநேய சுவாமி, அவர் இங்கேருந்து கிளம்பினது ட்ராவல் பண்ணுறது லங்கையில் போய் இறங்கிறது இதெல்லாம் கேல்குலேட் பண்ணி அவர் போய் இறங்குற டைம் சரியாக கிடையாது, சரியில்லை அவர் போய் இறங்குற டைம் சரியா இல்லை, அதனால் சுரசாம் நாகமாதரம் சுரசைங்கிற நாகமாதாவை அனுப்பிச்சு நீ ஆஞ்சநேய சுவாமிய 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தம் டிலே பண்ணு, இவர் போய் இறங்குற முகூர்த்தத்தில் இறங்கக்கூடாது, அடுத்த முகூர்த்தத்தில் தான் இறங்கணும். ஏன்னா யாராக இருந்தாலும் காலம்னு ஒன்று இருக்கு, அந்த காலத்துக்கு யாரும் பதில் சொல்லலாம், அதனால் டிலே பண்ணு. இவர் போயிட்டே இருக்கார், பார்த்தா திடீர்னு ஒரு நாகமாதான் அந்த சுரசேன்னு நாகமாதான் அவள் வந்தாள், எனக்கு பிரம்மதேவர் வந்து ஒரு வரம் கொடுத்துருக்காரு, இந்த பக்கம் யார் போனாலும் என் வாயில் நுழைஞ்சி தான் போனோம், வாயில் நுழைஞ்சி போக முடியாது, வாயில் நுழைஞ்சி போனோம், வாயில் நுழைஞ்சா எங்கே அது போகிறது. அவர் பார்த்தார், அவர் ஒரு ராமாயணம் சொல்லி பார்த்தார், அங்கே அதெல்லாம் முடியாது என் வரன் வரம் தான்னாரோ. உடனே இவர் அவருக்கா இவருக்கா உடனே அது ஒன்று சாப்பிட தான் போனேன் அப்படின்னார். இவர் 10 யோஜனை பெருசானார், அவர் 20 யோஜனை வாங்கிட்டாங்க, இவர் 30 யோஜனை பெருசானார், அவர் 40 யோஜனை வாங்கிட்டு போயிட்டே இருக்கு. அகல வாக்குகள் எல்லாம் உயர வாக்கு, அகல வாக்குன்னா சமுத்திரமே 100 யோஜனை தானே, பார்த்தா 90 யோஜனை இவர் பெருசாக போயிட்டார் ஆஞ்சநேய சுவாமி. அவர் 100 யோஜனை வாங்கிட்டார்தான், இவர் தவக்குன்னு சின்ன பிராகிருத வானரமாக ஆகி அவர் வாயுள்ள நுழைஞ்சி எச்சப்படாமல் காது வழியாக வெளியும் ஒரு முகூர்த்தம் ஆயிடுது. சரி, நீ போகிற காரியம் உனக்கு விட்டு ஆசீர்வாதம், தேவ மாதா ஆனதுனால ஆசீர்வாதம் பண்ணுறான், நீ போகிற காரியம் உனக்கு வெற்றிகரமாக உங்க வீட்டு, நீ கவலைப்படாத, சீதா லஞ்சனை தான் இருக்கான்னு சொல்லி அனுப்புகிறான். அங்கேருந்து நேரம் திரும்பி வர வந்தா ஆதி பௌதிகம், அங்கே அந்த பார்டர் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இங்கெல்லாம் சொல்கிறோம், இன்னும் இங்கேருந்து இவ்வளோ நாட்டிக்கல் மைல்ஸ் வந்து பாரத தேசம், அங்கேருந்து அதுக்கு அடுத்த நாட்டிக்கல் மைல், இப்போ 40 நாட்டிக்கல் மைல்,
அப்படின்னா அது வந்து லங்கா அப்படின்னு சொல்றதுன்ற அது மாதிரி அவன் அந்த லாவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த லங்கைக்கு கொஞ்சம் அவனுடைய பார்டர் சி பார்டர் வரைக்கும் சிம்ஹிதை அப்படின்னு ஒருத்தி உள்ள பிறந்துட்டு இருக்காங்க சமுதிரத்துக்கு அடியில். சிம்ஹிகை பெயர் அவளுக்கு, அவளுக்கு ஒரு காரண பெயர் என்னன்னா சாயா கிராகின்னு பேர். அவன் என்ன பண்ணுவாளா, மேலே ஏதாவது போச்சுன்னா அது நிழல் எடுத்து சாப்பிடுவாளா அது வந்துருமா. ஓ நம்மளை நகுத்தினா நம்ம நிழல் நம்மளோட வருதோம்னா அது மாதிரி அவளுக்கு என்ன பவர்னா நிழலை பிடிச்சி இழுப்பா ஆள் வந்துடுவா. சாத்தியமா சாத்தியமானா இப்போ நம்ம நிழல் எடுத்துன்னு எடுத்துன்னு போயிட்டா நம்ம உட்காந்து இப்போ பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கோம், டவுக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறான் வீடியோ எடுத்துன்னு போயிடுறான். அதனால இது என்னென்ன ஆசுர பாவம்னு பேர், அசுரால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவள் பார்த்தா இவர் ஸ்பீடு குறையுது, இல்லைனா ஏதோ ஒரு வெயிட்டாக இருந்தே நம்மளால் மேலே போக முடியலையே போக முடியலையே போகணும்னு பார்த்தா இவர் பூரா இழுக்கிறான். இழுத்தா சரி இதுக்கு மேலே இது ஏதோ நம் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை நம்ம சரி பண்ணி என்னன்னு பார்த்து விடணும் அப்படின்னு இவர் தாவரதை நிறுத்தினார். நேரம் உள்ள உண்டுட்டார், உள்ள விழுந்தா சமுத்திரத்து உள்ள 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 போய் நேராக அவன் வாயில் விழுந்துட்டு, அவர் வாயில் விழுந்தாக்க தொண்டை வழியாக கீழே இறங்கி அவர் ஹிருதயத்தை கையோடு புடுங்கிட்டு மாறு கிழிச்சிட்டு வெளியே வந்துட்டார். அவளை வதம் பண்ணினார், வதம் பண்ணினா அங்கேருந்து நேராக வர இப்படி பார்க்குறார். லங்கை தெரியுது, லங்கை தெரியுது, புப்ளுதா ஆக்குறார். என்னன்னா சமுத்திரத்துக்கு மேல ஒரு நகரம் பறக்கிற மாதிரி இருக்கு, பிரமிச்சு போற என்னமோ கட்டியிருக்கான் ராவணன். ஆஞ்சநேய சுவாமி ராவணனை கொண்டாடுற, ஏன்னா எதிரியா இருந்தாலும் திறமை இருந்ததுனாக்க அதை பாராட்டணும். சமுத்திரம் இருக்கு, மூணு சிகரம் இருக்கு, அது மேல ஒரு பிளேட்டை போட்டு நிர்மாணம் பண்ணியிருக்கான். பார்த்தா சமுத்திரத்துக்கு மேல ஒரு நகரம் பறந்தா அப்படி இருக்குமோ அப்படி இருந்தான். இப்படிதான் ஒரு தாவி ஜலம் படாம ஒரு அப்படி பறக்கிற மாதிரி இருக்கான் லங்கை. இதுல அந்த ஏரோப்ளேன்லாம் போனோம்னா அந்த ஜன்னல் ஓரத்துல உட்காந்து வச்சுக்கோங்க, இந்த லேண்ட் ஆகும் பொழுது எல்லாம் தெரியும். அது மாதிரி இவர் இப்போ லேண்டாக போகிறார், பார்த்தா பிரமிக்கிறார், ஏப்போ அப்படி இருக்குன்னு பிரமிக்கிறார். அப்படி வந்து இறங்குறார், இறங்கினா விசாத இறங்கி உட்காந்துருக்க கொஞ்சம் இருட்டட்டும், இருட்டிட்டு உள்ளே போனோம் கொஞ்சம் இருட்டித்து உள்ளே கிளம்பினாக்க அதில் துவாரபாலகர்னு வரணும். இங்கே யார் அப்படின்னா லங்கினின்னு ஒரு அவர் துவாரபாலகர். யாரா நீ எங்கே போகிறேன், அந்த மாதிரி ஊர் சுற்றி பார்க்க வந்தேன், ஊர் சுற்றி பார்க்க போகிறேன் போடா குரங்கு பயிலன்னு அவன் அடிச்சுட்டா போட்டு அடிச்சுட்டாலும் இல்லை மட்டமாக பேசினாலும் அது அவன் இவன் விவருக்கு உடனே கோபம் வந்துருக்கு. கோபம் வந்தால் ராமஹஸ்தி சோம்புலிக்கு அவர் வலது கையை தூக்கினாரா அடிக்கிறதுக்கு, அடித்தா இப்போ தான் ஒரு ஸ்திரீவதத்தை பண்ணிட்டு வந்திருக்கோம் சிம்மிகையை ஹிருதயத்தை பிச்சு போட்டு வந்திருக்கோம், மறுபடியும் ஒரு ஸ்திரீவதம் வேண்டாம் அப்படின்னு தூக்கின வலது கையை இறக்கிட்டு வாமஹஸ்தஸ்ய சோம்புலி இடது கையினால் ஒரு கொட்டு கொட்டினான் இந்த லங்கினிய. அவன் ரத்தத்தை கருக்கிக்கிட்டு கிருகிருகுன்னு கீழே விழுந்து எழுந்துட்டு தலையை தலைவிட்டு, நீ என்ன ஹனுமானா வாயுபுத்திரனா ராமதூதனா, நீ வந்து சீதாயை கொண்டு தேடி போகிறதுக்கு வந்திருக்கியா, ராமர் வந்திருக்காரா பின்னாடி வராருன்னு ஃபுல் டீட்டெயில் கேட்குறான். அவர் பார்த்தார், ஏ நான் கள்ள பாஸ்போர்ட்டில் வந்திருக்கேன், நீ எப்படி என்னை கண்டுபிடிச்சானா, இல்லை இல்லை எனக்கு தெரியும், பிரம்மதேவர் என்ன ஏற்கனவே சொல்லிட்டார், இன்றைக்கி ஒரு குரங்கு கையினான்னு நீ அடி வாங்குறியோ அன்னிலிருந்து லங்கைக்கு அழிவு காலம், உனக்கு சாப விமோச்சனம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கார், அதனால் நீ தாராளமாக உள்ளே போனான் அப்படின்னார். அவருடைய இனிமேல் நீ என்ன எனக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு அப்படின்னு அவை கப்புனு அப்படி தாவி லங்கை ஃபுல்லாக ஒரு மதில் சிவரை வச்சுருக்காங்க. ராவணன் ஃபுல்லாக ஒரு செவரு கட்டி வச்சுருக்கான் சுற்றி, லங்கையை சுற்றி பெருசாக செவரு இருக்குது. அங்கங்கே
இந்த டைம் பாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க செவ்ரில். அது லங்கா ஆசாமி இல்லாத யாராவது வந்தா அது வெடிக்குமா, அப்படி செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆஞ்சநேய சுவாமி போனாரே ஏன் வெடிக்கல அப்படின்னா அவர் ஜாமர் எடுத்துட்டு போயிருக்காரு, அதனால வெடிக்கல. ஏறி காம்பவுண்ட் வால் மேல உட்கார்றாரு. இப்ப உள்ள போனோம், உள்ள போனோம்னா குரங்கா போக முடியாது உள்ள, ஏன்னா குரங்கே இல்லாத ஊருக்கு குரங்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க பாதுபாடு பண்ணுது, ஏன்னா பார்க்கறவெல்லாம் அவங்க வேணும். அது ஒரு கைகால அளவுகிறோம்னா கூட முடியாது. அது ஒரே ஒரு குரங்கு தெரியாதனமா ஏதாவது ஒரு ஊருக்கு வந்துடுச்சுன்னா திருமணம் வரைக்கும் விரட்டுவான் ஒருத்தன், அந்த திருமணம் இருந்து அடுத்த தெருவில் இருக்கிறவன் அதை கண்டிக்கு பண்ணுவான். இந்த ரிலே ரேஸில் ஓடுவாங்க அது மாதிரி குரங்க பத்திரமா எடுத்த போய் ஊருக்கு வெளியில் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கு ஊரில் உள்ளவளுக்கு திருப்தியாக இருக்கும். அது மாதிரி ஆஞ்சநேய சுவாமி பார்த்தா குரங்கு இல்லாத ஊருக்கு இப்போ வந்துருக்கோம், குரங்கா போகக்கூடாது அப்படின்னு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு ஒரு பூனை வடிவத்தை எடுத்துட்டான். ஒரு பூனை, ஏன்னா நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாய் நம்ம வேலை பட்டாலே ஸ்நானம், அதுவும் சச்சேல ஸ்நானம். சச்சேல ஸ்நானம்னா யார் யார் எந்தெந்த ஆசிரமமோ அந்தந்த ஆசிரம வஸ்திரத்தோட ஸ்நானம். பிரம்மச்சாரிகள் நாயை தொட்டான்னா முழங்கால் வரைக்கும் வஸ்திரம் கட்டின்னு ஸ்நானம். கிரகஸ்தால் நாய் மேலே கொட்டுட்டா இல்லை நாய் வந்து நம்ம மேலே பட்டாலும் சரி கச்சத்தோட ஸ்நானம், நாய் மேலப்பட்டாலே ஸ்நானம். பெட்ரூம் வரைக்கும் வருது நீ நாய் பெட்ல ஆத்துக்காரர் இல்லாம கூட இருப்பேன், பப்பி இல்லாம இருக்க மாட்டேன். இவரும் சொல்றார் அவ என்னன்னா பரவாயில்ல பப்பி வேணுங்கிறான். கோவில் உள்ள ஒரு கோவில் இருக்கு, அந்த சன்னதியில் நாய் விடுதுன்னா பவித்ரோத்சவம் பண்ணோம், அந்த கோவில் பிரம்மோத்சவம் பண்ணுவோம். கோவில் உள்ள பிராகாரத்துலலாம் இருக்கலாம், உள்ளு உள்ள சொல்லலாம், உள்ளு உள்ள வேடுக்குன்னா உடனே பிரம்மோத்சவம் பண்ணணும், பவித்ரோத்சவம்னு பேர். அது வந்துட்டு போனதுக்கு பணம் நாய் வந்துட்டு போனான். ஆனால் பூனை இருக்கு பாருங்க எங்கே வேணாலும் தோஷமே கிடையாது. பூனை நம்ம வேலை விட்டுதுன்னா தோஷமே கிடையாது, அது கர்ப்ப கிரகம் வரைக்கும் போகலாம், சமையல் ரூம் வரைக்கும் போகலாம். பூனை பூனைக்கு தோஷமே கிடையாது. இப்போ இவர் தேடணும், எல்லா இடத்துலையும் போய் தேடணும், நாயின்னா விடமாட்டான். அதனால பூனை ரூபு மேதாவி ஆச்சரேஷன் அவர்கிட்ட கேட்கும் பொழுது முதல்ல என்ன கேட்குறோம்னா புத்தி பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா, ஆரம்பமே புத்தி கொடு. மேதாவி இன்னொன்று என்னென்னா முக்கியமான காரணம் என்னென்னா இப்போ ஒரு சாய் பிரதோஷ தஸ்மின் பிரதோஷ சமயே சஹசா ஹனுமானே பிரதோஷ சமயத்தில் வந்து அதை இறங்கி வெயிட் பண்ணி இப்போ இருட்டிட்டு உள்ளே போகிறார். நாயாக இருந்தால் ராத்திரியில் கண்ணு தெரியாது, திவாந்தா பிராணின கேச்சுது ராத்திரா வந்தால் அதாபரேன்னு. சில பிராணிகளுக்கு ராத்திரியில் கண்ணு தெரியாது பகலில் தெரியும், சில பிராணிகளுக்கு பகலில் தெரியாது ராத்திரியில் தெரியும். இந்த பூனை இருக்கு பாருங்கோ எப்போ வேணாலும் தெரியும், ராத்திரிலையும் தெரியும் பகல்லையும் தெரியும். அதனால பூன ரூபத்தை எடுத்துட்டாங்க. என்ன இப்போ ராத்திரியில் தேடணுமே, ராத்திரியில் தேடணும். இன்னொன்று இப்போ நாயாக இருந்தது, நாயாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க கீழே மாத்திரம் தான் தேட முடியும், பூனைன்னா மரத்து மேலே ஏற முடியும். எவ்வளோ இப்போ நாய் இது ஒரு பத்து நிமிஷமே இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் செகண்டில் யோசிச்சா இதெல்லாம் இவ்வளவு அட்வான்டேஜ் பூனைக்கு இருக்குன்னு யோசிச்சு பூனை மாதிரி ரூபம் எடுத்துருந்தான். எப்பேற்பட்ட மேதாவி ஒன்று நவ வியாகரணம் பண்ணி தரோம்னு ஆச்சரியம், பூனையாக ரூபம் எடுத்துட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனால் தேடுதேடுன்னு தேடுறா, ஒரு ஒரு இடமா போய் பார்க்குறார். முதல்ல ஸ்ரீவனம் ராட்சசிய தது ஒரு ஒரு இடமா போய் பார்க்குறார். 7000 ஸ்திரீகள் படுத்துட்டு இருக்கான், ஸ்திரீ வனங்கிற யார் அத்தனை பேர், 7000 ஸ்திரீகள் யார் அப்படின்னா அத்தனை பேரும் ராவணனுடைய பராக்கிரமம் பேர் புகழ ஆசைப்பட்டு
ஐஸ்வர்யத்துல ஆசைப்பட்டு ராவணன இவாள விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவாள். அத்தனை பேர் எல்லாம் மூக்கால நீக்கார அளவு மத்தியமானம் பண்ணிட்டு ஒன்னு மிருதகத்தை கட்டின்னு இருக்கு, ஒன்னு வீணையை கட்டின்னு இருக்கு, ஒன்னு வைணன், எல்லாம் எல்லாருக்கும் என்ன நினப்புனா எல்லாரும் ராவணனோட படுத்துட்டு இருக்கோம்னு நினைச்சுட்டு படுத்துருக்காங்க. இவர் பார்த்தா இடம் சரியா இல்ல அப்படின்னு அப்புறம் அடுத்தவங்க போனான். போனா ராவணனுடைய ட்ரெஸ்ஸிங் ரூம், ராவணனுடைய ட்ரெஸ்ஸிங் ரூம் மொத்தம் பெருசா சேர் இருக்கு, பக்கத்துக்கு ஒரு பெரிய நிலக்கண்ணாடி இருக்கு. அவன் அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணிக்கிறதுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ராவணன் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இவர் பார்த்தா ஏதோ நம்மள மாதிரியே ஒன்று இருக்கேன் டக்குன்னு பயந்து போயிட்டான். அந்த கண்ணாடி, ஏன்னா அவன் கண்ணாடியே பார்த்தது இல்லையானோ, பார்த்தா கண்ணாடி மெல்ல போய் அந்த அந்த சேர் இருக்கே அது இப்படி சாஞ்சின்னு சுத்தார சேரா ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லா பக்கமும் ட்ரெஸ் பண்ணி பார்த்து ட்ரெஸ் பண்ணிக்கிற அதில் அப்படியே ஜம்ப் பண்ணி உட்கார்றார் ஆஞ்சநேய சுவாமி. ஜம்ப் பண்ணி உட்கார்ந்தோன்னே இந்த சேர் ஒரு நாலு சுற்று சுற்றி அப்படி நின்றுதான் நின்று அவருக்கு அப்படியே சொர்க்கோயம் தேவலோகோயம் இந்திரசேயம் புரி பவே திரு, இது என்ன சொர்க்கமா தேவலோகமா இந்திரபுரியா இந்திரப்பட்டணமா ஏப்போ இப்படி இருக்குங்கிறார். அங்கே அங்கே ஒரு ஸ்லோகம் போடுறார், ஐஸ்வர்யவான்னா ராவணன் தாங்கிறார், வாழ்க்கை வாழணும்னா ராவணன் மாதிரி வாழணுங்கிறார். ஏப்பா என்னமா இருக்கு அப்படின்னு அதை அப்படி அனுபவிச்சார். அடுத்தது கிளம்புற அடுத்தது போனா மத்தியமானம் பண்ற ராவணன் கல்லு குடிக்கிற இடம், அதுல மெனக்கெட்டு வால்மீகி பகவான் வர்ணிக்கிறார். பார்த்தா ஃபுல்ல கிளாஸ் ஷெல்ஃப், அதில் நிறைய கிளாஸ் பாட்டிலாக இருக்குது, ஒன்று ஓப்பன் பண்ணாமல் இருக்குது, ஒன்று முக்கா இருக்குது, ஒன்று அரை இருக்குது, ஒன்று கால் இருக்குது, ஒன்று அப்படியே வெறும்னா காலியாக ஒன்று இருக்குது, இப்படி எல்லாம் இருக்குது மத்தியவானம் பண்ணுற இடம். இதெல்லாம் ஏன் இதெல்லாம் மெனக்கெட்டு வால்மீகி பகவான் சொல்லுவானேன்னா அந்த ஸ்திரீகள் இருந்த இடத்துல தேடினது மத்தியவானம் பண்ணுற இடத்துக்கு வந்தது எல்லாம் ஆஞ்சநேயர் எவ்வளோ உத்தமர்னு காட்டுறதுக்காங்க. அவ்வளோ உத்தமராக ஆஞ்சநேயர் மனசு அவருக்கு அசையவே இல்லையா, சரி ரெண்டு இவ்வளோ உதவ வந்துட்டோம் யார் பார்க்க போறா நம்மளே ஏதாவது ஒன்று எடுத்து குடிச்சுட்டு போகலாம் இன்னும் பண்ணலாம் அப்படின்னா அப்பேற்பட்ட உத்தமராக இருக்காரா ஆஞ்சநேய சுவாமி. அவருடைய ஆஞ்சநேயருடைய கேரக்டரை காட்டுறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றார். அப்புறம் அங்கேருந்து போனார், பார்த்தா ராவணன் படுத்துட்டு இருக்கான், ராவனுடைய பெற்றோம் ராவணன் படுத்துட்டு இருக்கான், மண்டோதரி பாத சேவை பண்ணிட்டு இருக்கான் ராவணனுக்கு. இவர் பார்த்துட்டு சீதைய பார்த்தாச்சுன்னு சந்தோஷப்பட்டு இவர் விழா கொண்டாடுறார். ஏன்னா போட்டோ கிடையாது, ராமச்சந்திரமூர்த்தி டீடைல் தங்க விக்கிரவா ஸ்வர்ண விக்கிரவ மாதிரி இருப்பாள், கொடி மாதிரி இருப்பா, பாத்திபிரிய பாத்திபுரத்தை தபஸு தபஸில் ஜொலிப்பால் அது எல்லாம் இவ்விட்ட இருக்கு, அது அத்தனையும் மண்டபத்தரிட்ட இருக்கு. இருந்தால் அவர் பார்க்குறார், பார்த்து கொஞ்சம் குதித்து சந்தோஷப்பட்டுட்டார். அப்புறம் தான் சாச்சார் இவன் பிராட்டியாக இருக்க முடியாது, ஏன்னா அவள் பாதி படுத்திய தபஸ் அவள்கிட்ட இருக்கு, இவள்கிட்டையும் பாதி படுத்திய தபஸ் இருக்கு. ஆனால் இவர் ராவணனுக்கு பாத சேவை பண்ணான், இப்போ பிராட்டி ராவணனுக்கு பாத சேவை பண்ணினா பாதி படுத்திய கிடையாது, ஏன்னா அவள் ராவணனுடைய பத்தினி, அதனால இது பிராட்டி இல்லைன்னு தீர்மானம் பண்ணினார். பண்ணிட்டு இப்படி பார்த்தா ராவணன் படுத்துட்டு இருக்காங்க, படுத்துக்கும் பொழுது 10 தலை 20 கையெல்லாம் கிடையாது, ஒரு என்ன இந்த மகாஜி தலைன்னா வலது போய் அப்படி திரும்பி போடுது, 1 தலை 2 கை பார்த்தா பொரிய இந்த குயின் பெட்டுன்னு சொல்லுவாங்க, பொரிய பெட்டு அப்படி படுத்துட்டு இருக்கானா எப்படி இருந்தால் பார்க்கறதுக்குன்னா மாசதாசி பிரதீகாசம் ஒரு 100 மூட்டை கருப்பு உளுந்து அதில் நல்லா ஆயில் எண்ணெய் கோட் பண்ணி அந்த அத்தனை 100 மூட்டை கருப்பு உளுந்த எண்ணெய் கோட் பண்ணி
அப்படி இறைச்சி விட்டா எப்படி இருக்கோமோ அப்படி இருக்கலாம். அப்படி படுத்துருக்கானா மலப்பாம்பு மாதிரி சுவாசம் விடுறாங்க. என்ன மலப்பாம்புனா மலப்பாம்பு சுவாசம் விட்டுதுன்னு வச்சுக்கோங்க, அது வாழ் வரைக்கும் அந்த காலத்து போயிட்டு நமக்கே நம்ம நல்லா மூச்சு இழுத்து நாவி வரைக்கும் மூச்சு போயிட்டு வந்ததுன்னா ஆரோக்கியம். அதுதானே பிராணாயாமம் பண்ணுறோம். ஆயாமம்னா நீட்டுறதுன்னு அர்த்தம். பிராணாயாமம்னா பிராணனை நீட்டுறது. நம்ம வந்து கழுத்து வரைக்கும் மூச்சு விடுறதுனால தான் ஆரோக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. போக்கு போக்கு போக்குண்டு அது மூச்சு உள்ள போகிறதா இல்லையானே தெரியாது. ஆனால் அது கவனமாக இருக்கும். அப்படி மூச்சு விட்டுன்னு படுத்துட்டுருக்காங்க. ஓபோயம் வந்தால் ராவணன் போட்டுருக்கு அப்படின்னு இவர் மேலே தேடுறார். தேடி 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 பார்க்குறார், ஒன்றும் சரியாக வரல. அப்புறம் ஒரு இடத்துக்கு போய் உட்காந்துட்டார். நம்மள்கிட்ட ஏதோ ஒரு குத்தம் இருக்குது, அதனால தான் நமக்கு தெரியல. ஏன்னா ஜடாயுஸ் ஜடாயுஸுடைய அண்ணா சம்பாதி மேலே ஏறி பறந்து சீதை உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொன்னாரே, அவருக்கு தெரிஞ்சுதே. நமக்கு மாத்திரம் ஏன் தெரியல? நமக்கு ஏன் பிராட்டி தெரியலன்னா நம்மள்கிட்ட ஏதோ ஒரு தோஷம் இருக்கு. என்ன தோஷம்னா, சீதா பிராட்டி ஒரு தோடோ மூக்குத்தியோ இல்லையே கெட்டு போச்சு தேடுறதுக்கு. அவளுடைய கிருபை இருந்தாதான் நமக்கு அவள் தரிசனம் கிடைக்கும், அம்பாள் தரிசனம் கிடைக்கும். அதனால அவர் என்ன அப்படின்னாருன்னா, காம்பவுண்ட் வால் மேலே ஏறி உட்கார்ந்துட்டார். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேப்யா நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேப்யா அப்படின்னு ஒரு ஸ்லோகம். பிராட்டிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணினார், பிரபுக்கு ஒரு நமஸ்காரம், லக்ஷ்மணர்வருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணினார். இந்த ஸ்லோகத்தை முடித்தாரோ இல்லையோ, அது வரைக்கும் அவர் கண்ணில் படாத அசோகவனை அவர் கண்ணில் இருக்கு. இந்த இடம் புதுசாக இருக்கே, நம்ம ஒன்றும் பார்க்கவே இல்லையே அப்படின்னு நேராக அங்கே போய் தேடி பார்க்குற பார்த்தா ஒன்றும் காணோம். பார்த்தா ஒரு சின்ன ஒரு மடு மாதிரி இருக்கு அங்கே. அங்கே அந்த மடு பக்கத்தில் ஒரு ஒரு சிம்சுபா விருட்சம், அது அந்த சுற்றி ஒரு தின்ன மாதிரி கட்டி வச்சுருந்தான். சரின்னு பார்த்தா பிராட்டி சாயந்தரம் ஆச்சுன்னா கைகால நம்பிக்கை கண்டிப்பாக இந்த மடுவுக்கு வருவான் இங்கே இருக்கிற பட்சத்தில். அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த சிம்சுபா விருட்சத்து மேலே உட்கார்ந்துட்டு ராமத்தியானத்தில் இருக்கார். கரெக்டாக சாயந்தரம் ஆச்சு, பிராட்டி அப்போவே சாயந்தரம் தானே, கரெக்டாக வந்தா பிராட்டி வந்து மூஞ்சி கால் அலம்பிக்கலை, ஒன்றுமே பண்ணிக்கல. நேரம் வந்து இவர் எந்த மரத்தில் உட்காந்துருக்காரோ அந்த மரத்தை கடியில் அந்த தீநேரம் உட்காந்துருந்தார். பார்த்தா வேலியெல்லாம் முழங்கிறது, சங்கநாதங்கள்லாம் கேட்கறது, மத்தனங்கள் மேளங்கள்லாம் முழங்கிறது, எல்லாம் பாத்திய கோஷங்கள்லாம் கேட்கறது. என்னடன்னு பார்த்தா ராவணன் வரா வந்து அப்பேற்பட்ட பராக்கிரமசாலியான ராவணன் பிராட்டி முன்னாடி வந்து பூனை மாதிரி நிற்கிறான். பயந்துக்கு பயந்துன்னு வரான் பிராட்டிகிட்ட. அவன் மேல உள்ள ஆசையினால வந்து சொல்றான், இப்பவே மண்டோதரியிலேருந்து கொத்து சாவியை வாங்கி உங்ககிட்ட கொடுத்துருவான், நான் சொல்றபடி கேளுங்க மாட்டேன்னு. உடனே 10 மாசம் ஆயிடுத்து, இனி 2 மாசம் உனக்கு டைம், 2 மாசம் தான். நான் சொல்றபடி நீ கேட்கலன்னா உன்னை துண்டு துண்டா வெட்டி கறி பண்ணி சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆஞ்சநேய சுவாமி இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கார் மேலே உட்காந்து. பிராட்டி பார்த்தா இனி நம்ம பிராணனை வச்சுக்க கூடாது அப்படின்னு தீர்மானம். ஏன் அப்படின்னா 10 மாசமா பொறுத்துட்டு இருந்தா, இப்ப ஏன் அந்த தீர்மானத்துக்கு வந்தா, உயிர் விட்டுடணும்னு தீர்மானத்துக்கு வந்தான்னா, 10 மாசமா அவன் வந்து கெஞ்சுட்டே இருந்தான். இப்போ மாத்திரம் தான் என்ன பண்ணினான்னா, நீ சொல்கிற பேச்சை கேட்குறானா உனக்கு உன்னை பிராணனை வாங்கிடுவேன்னா. அதான் பிராட்டி யோசிச்சா, அவன் யார் அசடு என் பிராணனை பற்றி பேசுறதுக்கு, என்னுடைய பிராணநாதன் ராமச்சந்திரமூர்த்தி தானே, இந்த சரீரத்தில் பிராணன் இருக்கணுமா வேண்டாமான்னு தீர்மானம் பண்ண வேண்டியவர் அவர். அவர் போஸ்ட்டுக்கு இப்போ இவன் வரான், அதனால் இனி பிராணனை வச்சுக்க கூடாது. பார்த்தா அவனை ராணி மாதிரின்னா வச்சுட்டு இருக்கான், பிராணனை போக்கிக்கிறது எந்த உபாயமும் பக்கத்தில் இல்லை. பார்த்தா நீண்ட தன்னுடைய கூந்தல் இருந்து அதையே எடுத்தா கழுத்து சுத்தினான்.
எந்த மடத்துல ஆஞ்சநேய சுவாமி உட்கார்ந்துருக்காரோ அதுல கட்டினான், கட்டி சரி தூங்குல தொங்கிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினான். பொக்குன்னு குதிக்க கூடாது, ஏன்னா பயத்துல எழுந்துருவான். இருவர்களும் மேலேந்து கத்தக்கூடாது, என்னடான்னு மேல பார்த்தாக்கா இன்னும் இருக்கிறதுனா என்ன பண்றது, எவ்வளவு தர்ம சங்கடமா. என்ன தர்மம் பண்ணு, அது சிரம காலத்துல உன்னை காப்பாத்தும்னா சிரம காலத்துலதான் காப்பாத்தும். நல்லா சொல்லியுமா, ஏசியை போட்டு ஹாலில் உட்காந்துட்டு 75 inches டிவியில சினிமா பார்த்துட்டு இருக்கும்போது தர்மம் எது பண்ண, உனக்கு என்ன வந்துருது தர்மம் காப்பாத்து. 10 மாசமா பிராட்டி கதறா தர்மம் வரல, பிராணஹானிங்கிறச்ச 11th hour அவர் பண்ணிட்டு இருந்த தர்மம் ஆஞ்சநேய சுவாமி ரூபத்துல வந்துருந்து காப்பாத்து. ஏன்னா பகவானும் கீதையில சொல்றான், புத்தி ததாமி, நான் அவனுக்கு புத்தியை கொடுத்து காப்பாத்துறேங்கிறான். ஏன்னா நான் பெரிய ராமபக்தன், என்ன மாதிரி ராமபக்தனே யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 3rd floor இருந்து பால்கனில இருந்து நான் கீழே குதிக்கிறேன், ராமர் என்னை காப்பாத்துவார்னா காப்பாற்ற மாட்டார், கீழே விழுவேன் மண்டை உடையும் சாரன். அப்ப என்னன்னா கீழே விழுந்தா மண்டை உடையும்னு உனக்கு புத்தி தராருன்னா பகவான் அதுதான் காப்பாத்துறதுக்கு. தூக்கு மாட்டான் ஆஞ்சநேய சுவாமி கண்ணு கண்ணீரமா, இது லாஸ்ட் மினிட்டுக்கு சரி தூக்கு மாட்டான், என்ன பண்றது தெரியல. நம்ம இப்படியே இங்கேருந்து கிளம்பி நம்ம இங்கேருந்து கிளம்பி ராமச்சந்திரமூர்த்திட்ட போய் சொல்லுவோம், சொல்லி என்ன ஹனுமன் பிராட்டிய பாத்தியரா, நான் கிளம்பும் பொழுது தூக்கு மாட்டின்னு இருந்தா இப்ப போனா முடிஞ்சிருக்கும் சரியா இருக்கும் அப்படின்னு இப்ப ராமர்கிட்ட போயும் சொல்ல முடியாது. அவரால் இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சார், தான் கையில ஒன்றும் இல்லைன்னு தீர்மானம் பண்ணிடலாம். இப்போ குதிக்கவும் முடியாது, கத்தவும் முடியாது, ராமர்கிட்ட போய் சொல்லவும் முடியாது, காரியம் நம்மளை மீறி போயிடுதுன்னு தீர்மானம் பண்ணினார். நீ காப்பாத்துறதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ராமாயணம் காப்பாத்தினா உண்டு அப்படின்னு இந்த மரத்து மேலே உட்கார்ந்துட்டு கையை கூப்பிண்டார். கையை கூப்பிட்டு ராஜா தசரதோ நாம ரதி குஞ்சனவாதினாம், தசரதன்ல இருந்து ஆரம்பிக்கிறார். ஏன்னா ராமர்னுட்டா அந்த சப்த ராமருங்கிற சப்தம் காதல் உண்டு, சந்தோஷத்துல இழுத்துட்டானா நம்ம கழுத்துல கயிறு இழுத்து சாப்பிட்டதே ஹேண்டில் பண்ணணும். அதனால தசரதர்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறான். தசரதர்கிட்டேருந்து ஆரம்பிச்சா என்ன, லங்கையில 10 மாசம் இல்லாத இன்னைக்கு ராமாயணம் கேட்கறதேன்னு பிராட்டி இப்படியும் சுத்தி முடிச்சு பாக்கிறா ஜலம் சொல்றது, என்ன கை நீட்டா ஜலம் சுட்டு சொல்ற ஜலத்தை முடிஞ்சுட்டே போய் பார்த்தா தலை தலைக்கு மேல ரெண்டு கையும் அஞ்சலி பந்தத்தோட கண்ணு கண்ணிலுமா ஆஞ்சநேய சுவாமி ராமாயணம் சொல்லிட்டு நாராயணன் ராமாயணம் சொல்றதுன்னு போட்டு சுடுக்க கைட்டினானா விரட்டி இப்படி பாக்கறா. ஆஞ்சநேய சுவாமி இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்த உடனேயும் யாருடா நீ ராவணனான்னு கேட்ட உடனே இந்த மோதிரத்தை எடுத்து காட்டணும்னு, உங்களுக்காக இவ்வளவு சிரமம் இவ்வளவு சிரமப்பட்டு நான் வந்திருக்கேன், என்னை பார்த்து நீங்க ராவணன் கேட்கறேடா, இந்தாங்க உங்க ஆத்துக்காரோட மோதிரம் நீங்களே வச்சுக்கோ, உங்களுக்குன்னு வந்தேன் பாருங்க அப்படின்னு கோபம் வரணுமா. மோதிரத்தை அப்படியே மறைச்சுட்டான், மேல ராமாயணத்தை கண்டினியூ பண்ணினான். ஏன்னா பெரிய ஆபத்து, பிராணஹானி, அந்த அதிலிருந்தே ராமாயணம் காப்பாத்திட்டு இப்ப நீ ராமதாசனா ராவணனாங்கிற சின்ன ஆபத்து சந்தேகம், அந்த சந்தேகத்தை ராமாயணம் போகாத நிறுத்தின ராமாயணத்தை கண்டினியூ பண்ணின. கண்டினியூ பண்ணின ராமதூதன் தீர்மானம் ஆயிடுது. பிராட்டி தீர்மானம் ஆனோடனே நிறுத்திட்டேன், ஏன் ஹனுமன் ராமாயணத்தை நிறுத்திட்டீர்னு கேட்குறேன். கேட்டால் சந்தேகம் தீர்ந்து போச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு ராமாயணம் இருக்கணும், சந்தேகத்துக்கு தானே ராமாயணம் சொன்ன தீர்ந்து போச்சு. இல்லை இல்லை நீ ராமாயணம் திருப்பி சொல்லு, மறுபடியும் ராமாயணம் சொல்லு. ஏன்னா 10 மாசமாக இந்த ராட்சசிகள்லாம் இந்த படிக்கிற கொடுமைக்கு என் மனசு ரணமாக இருக்கு, ராமாயணத்தை கேட்டு என் மனசு ஆழ்ந்துட்டு ராமாயணத்தினால என் மனசை ரொப்பிடுறேன், துக்கங்களுக்கு இடம் இல்லாமல் போகட்டும்,
அப்படி துடிச்சுதான பால்கனியில் நின்று பார்க்கும்போது விஸ்வாமித்திரோட பிரபு வந்தார். சகுன சர்க்கம்னு ஒரு சர்க்கம் சுந்தராகண்டது, எட்டு ஸ்லோகத்தில் ஒரு சர்க்கம் பண்ணார் வால்மீகி பிரபு. ஏன்னா சகுனங்கள்லாம் இருக்கா, இவ்வளோ நீங்கள் பஜனை பண்ணுறலே, கதைலாம் சொல்கிறீங்களே, பக்தி பண்ணுறலே, வேதம் தியானம் பண்ணியிருக்கலே, நீங்கள்லாம் சகுனம் பார்ப்பேலா அப்படின்னா சகுனம் பார்க்கணும். ஏன் அப்படின்னா என்று ஆதரவு ஒரு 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 வேலையாக கிளம்பணும். குழந்தைக்கு கல்யாண விஷயமா பார்க்கலாம்னு கிளம்புறோம், ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நல்லா அழகாக ஒரு மாமி மின்சாரம் கட்டின்ட்டு அழகாக நெத்தி விட்டுட்டு சௌமாங்கல்யத்தோடு நடந்து வந்தாக்க சந்தோஷமாக. இதுவே வாசலில் கிளம்பும் பொழுது ஒரு கிணட்டு போனேன், முடியெல்லாம் முடிஞ்சு போய் கொள்ளு கொள்ளுன்னு தலையை ஆட்டிகிட்டே வந்ததுன்னா போகப்படாதுன்னு. ஏன் பூனை வந்தால் போகக்கூடாதா அப்படின்னா, பூனை வந்தால் போகக்கூடாதா இல்லை, நீ பண்ணுற பக்திக்கு பகவான் கீழே இறங்கி வந்து போகாதான் பண்ணா, நீ பண்ணுற அல்ப பக்திக்கு பகவான் பூனை மூலியமாக சொல்கிறான் போகாதன்னு. விராட்டியே சகுனத்தை நம்பினான். சும்மா நம்ம எதுவும் ரெண்டு கதையை கேட்டுட்டு சகுன அங்கலம் கிடையாது, கிரகங்கள்லாம் எதுவும் கிடையாது, சகல கிரக பலனியிலே சரசிதாட்சான்னு பொருந்தரதாசே சொல்லிட்டார். அதனால் நான் வந்து நவகிரகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் பேசக்கூடாது. நீ எப்போ ஆஸ்திகமாக ஒரு வேதத்தை நம்புறையோ, சாஸ்திரத்தை நம்புறையோ, இதிகாச புராணத்தை நம்புறையோ, அந்த வேதம் தான் நவகிரகங்கள்லாம் இருக்குன்னு சொல்றது. அப்போ அதை நம்பிதான் சகுன சர்க்கம்னே ஒரு சர்க்கம் சுந்தரகாண்டன் எட்டு ஸ்லோகத்தில் ஒரு சர்க்கம் வால்மீகி பகவான் போடுறது. அந்த சகுனங்கள் நல்ல சகுனங்கள் வந்தா விட்டு தான் ஆஞ்சநேய தரிசனம் ஆர்ந்தவர்கள். விராட்டி மேலே பார்த்து இவருக்கே அதை வந்து மேலே ராவணத்தை சொல்லி அனுமான் தான் தீர்மானம் ஆயிடுது. தீர்மானம் ஆனதுக்கு அப்புறமா மெல்ல அந்த மோதிரத்தை எடுத்துக்கொடுக்கும் வசதேவி அங்குலிய. இந்த அங்குலியத்தை பாருங்க விராட்டி, அப்பா அதை எடுத்து கட்டின்றா. பர்த்தாரவிவசம் பிராப்தா ஜானகி முதிதா பவது. ஆட்டுக்காரரே வந்தது போல நினைச்சான்ட்டோன்னு நினைச்சான். உடனே ஆஞ்சநேயருடைய சம்பாஷணம் மூணு டைட்டில் கொடுத்தாரா பிராட்டி ஆஞ்சநேயர். விக்ராந்தஸ்வம் சமர்த்தஸ்வம் பிராஜ்யஸ்வம் வானரோத்தமா. எப்பேற்பட்டவன் பெரிய வீரன் நீ, சாமர்த்தியசாலினி, பிராஜ்யன். பிராஜ்யன்னா மேலே நடக்க போகிறத முன்னாடியே தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி காரியம் ஃபோர்சி பண்ணுறது, ஃபோர்காஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறாரோ அது மாதிரி ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு வரான் ஆஞ்சநேயஸ்வம். விக்ராந்தஸ்வம் சமர்த்தஸ்வம் பிராஜ்யஸ்வம் வானரோத்தமா. பிரதட்சிணம் அப்படி நமஸ்காரம் பண்ணினார் பிராட்டியே. ஒரு 20 ஸ்லோகத்தினால என்னை தேடுறாரா, பிரபு எப்படி இருக்கார், என்ன பண்ணுறார், என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கிறார், மனுஷிய பலத்தை நம்புறாரா இல்லை தெய்வமேன்னு உட்கார்ந்துருக்காரா. தெய்வமேன்னு உட்கார்ந்துருக்கக்கூடாது, தெய்வத்தை உதாசீனப்படுத்தி முயற்சி பண்ணால் என்ன வேணாலும் சாதிச்சுடலாம் அப்படின்னு. மனத்தனம் மனுஷிய பலம் தான் அப்படின்னு மனத்தனமும் பண்ணக்கூடாது. மனுஷிய பலமும் வேணும், தெய்வ அனுகிரகமும் வேணும், அப்போ தான் ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்லாம் கேட்குறாரு விராட். எப்பேற்பட்டவர் நான் தர்மா, எங்கள் ஆத்துக்காரர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, தர்மாபதே சாது யததஸ்தராஜ்யம் மாஞ்சாப்யரண்யம் நயதத்பதாதி நாசீத்யதாயஸ்ய நபீர்ன சோகா கச்சித் சதைரியம் ஹதயே கரோதி. தைரியத்தை விட்டுட்டாரா, ஹதயத்திலிருந்து தைரியம் வச்சுட்டு இருக்காரா, தைரியத்தோடு போராடுறாரா. எப்பேற்பட்டவர்னா தர்மத்துக்காக ராஜ்யத்தையே விட்டவர். மாஞ்சாபி அரண்யம் நயதா பதா, என்னை நடத்தி காட்டு கைசின்னு ராஜ்யக்காரி நடக்கிறாரேன்னு தோணாது தர்மத்துக்காக. அப்பேற்பட்ட தர்மாத்மா காத்துக்காரர்
அப்படின்னு கேட்குறார். சராஜபுத்திரஹா, இப்படி கேட்குறேன் அம்மா, சராஜபுத்திரஹா பிரியயா விஹீனஹா காமேன சோகேன ச பிரியமானஹா. நீங்கள் இப்படி கேட்கலாமா, காமத்தினாலையும் சோகத்தினாலையும் இப்படி பிடிக்கப்பட்டவரா அவர் அலர்றார். எப்போ பாரு மைத்திரி ஜானகி ஒரு ஒரு வாய் சாப்பிட மாட்டேங்கிறார். நமாம்சம் ராகவோ பும்தே நச்சாபி மது சேவதே, ஒரு ஒரு வாய் சாப்பிட மாட்டேங்கிறார், ஒரு பழத்தை சாப்பிட மாட்டேங்கிறார். அஞ்சா ஒரு நாளை பகல் வேலையே சாஸ்திரம் அஞ்சா பிரிக்கு, பிராத காலம் சங்கம காலம் மாத்தியானிக காலம் அபராண காலம் சாயங்காலம் அஞ்சா பிரிக்கிறது. அதில் அஞ்சாவது வேலையா இருக்கக்கூடிய சாயங்காலத்தில் ஒரே ஒரு வாய் சாப்பிட்றோம். பக்தம் பக்ஷவஸ்நாதி பஞ்சமம், அஞ்சாவது வேலை துடிவுண்டு சாப்பிட்றார். ஒரு நைவதம் நைவதம் சாந்தமசகானு கிரீட்ட கீக்கி கீட்டான்ன சரிச்சிருப்பானு. ஒரு கொசு கடிச்சா அடிக்க தோண மாட்டேங்கிறது, அடிக்க மாட்டேங்கிறார். லக்ஷ்மண் ஆழ்வார் தான் அவர் சரீரத்தை பத்திரப்படுத்தி பார்த்துக்கிறார். அப்படி இருக்கார். விஷாதயன் பிராதரமார்த்த ரூபா பூயோ விஷாதம் பிரவிவேச தீவிரம். இது பரவாயில்லமா, இது இப்படி இருக்க லக்ஷ்மண் ஆழ்வார் நான் என்னன்னு சொல்லுவேன். ஏன்னா விஷாதயன் பிராதரம் ஆர்த்த ரூபம், இந்த அண்ணாவனுடைய ஒரு நிலையை கண்டு லக்ஷ்மண் ஆழ்வாருக்கு பூஜோ விஷாதம் பிரதிவேச தீபரம். அவர் லக்ஷ்மண் ஆழ்வார என்ன பண்றதுலே புரியல. ஏன் அப்படின்னா, சௌமித்ரே நனு சேவியதாம் தருதலம் சண்டாம் சு, இந்த ஹே சௌமித்ரி நடந்து வந்துட்டே இருக்கார். ராத்திரி 11:30 நடந்து வந்துட்டே இருக்கார் ராமச்சந்திரமூர்த்தி. சௌமித்ரே நனு சேவியதாம் தருதலம், நிலாவை பார்க்கற சந்திரனை பார்த்து சண்டாம் இந்த சூரியன் இப்படி சுடுறதேடா என்ன தருதலம், என்னை ஏதாவது ஒரு மரத்தை அடிக்க ஐசிட்டு போய் என்னால் வெயில் தாங்கலை அப்படின்னு. வெயில் ராத்திரி 11:30 சந்திரனை பார்த்து வெயில் தாங்கலை என்னால் என்னை ஏதாவது ஒரு மரத்தை அடிக்க ஐசிட்டு போங்கிறார். லக்ஷ்மண் ஆழ்வார் கேட்குறார், சண்டாம் சோனிஷிகா கதா ரகுபதே சந்திரோதயம். இந்த சந்திரன்னா அது, இதை போய் சூரியன் சொல்றேன், ராத்திரியில எங்கேருந்து நான் சூரியன் வருவா அப்படின்னு லக்ஷ்மண் ஆழ்வார் கேட்குறார். ராமர் புலம்பற, அப்பா காட்டு கணிச்ச யாரோ ராட்சசன் வந்தா மண்ணியை தூக்கி போயிட்டா, இருந்த துப்பெல்லாம் நம்ம குடுத்த குடும்பத்துக்கு போடாதுன்னு அண்ணாவுக்கு பைத்திய வேற புரிஞ்சுக்கிட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு லக்ஷ்மண் ஆழ்வாருக்கு என்ன பண்றது, ஏகாக்கிய தனியே சமாளிக்கிறாரா ராமரை. கட்டன டு காடு, கூட யாருமே இல்லை, கூட நடந்து வந்துட்டு இருக்கவர் ராத்திரி சந்திரனை பார்த்து சூரியன்னா கூட இருக்கிறவருக்கு எவ்வளவு பயமா இருக்கு, எப்படி இருக்கும் அவருக்கு. என்னெல்லாம் சொல்றா, உங்களுக்காக உங்களுக்காக தான் சர்வ பிரயத்தனமும் பண்றார் ராமச்சந்திரமூர்த்தின்னு ஆஞ்சநேயர் சொல்றார். சில உபாயங்கள் சொல்றார் ஆஞ்சநேயர் மா, நான் அப்படியே இங்கிருந்து உப்புரகப்படுத்துகிறேன், என் கால் லங்கையில் இருக்கும், கையை சமுத்திரத்தை தாண்டி 100 யோஜனை நான் பெருசாகி கையை எடுத்துகிட்டு போய் ராமச்சந்திரனுடைய சரணத்தில் வச்சுக்கிறேன், நீங்கள் என் முதுகு மேலே ஏறி நடந்து போயிடுங்க, முதுகு மேலே ஏறி நடந்து இராட்டி பாப்பா. ஏன்னா மாயா மிருகத்தினால வந்த துக்கம் சாக்கா மிருகத்தினால சரியாக போச்சுன்னா சூரிய வம்சத்துக்கு என்ன மதிப்பு இருக்கு, மாய மான்னால வந்த துக்கம் சாக்கா மிருகம்னா குரங்குன்னு ஒரு அர்த்தம், வெஜிடேரியன் ஹெர்பிவோரஸ்ன்னு அர்த்தம், சாக்கா மிருகம்னா குரங்குன்னு ஒரு அர்த்தம், குரங்கு மான்னால ஒரு துக்கம் வந்தது, குரங்கு அந்த துக்கத்தை சரி பண்ணிட்டு அப்படின்னா எங்கள் சூரிய வம்சத்துக்கு என்ன பெருமை, இதெல்லாம் வரமாட்டேன்னு வரமாட்டேன்னு. சரிம்மா, நீங்கள் நான் பிரபுவனை பிரபுட்டேருந்து நான் வரேன்னு உங்களுக்கு
ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு இந்த மோதிரத்தை உள்ள கொடுக்குறோம். நான் உங்களை பார்த்துட்டேன்னு பிரபுகிட்ட சொல்றதுக்கு என்ன பண்ண என்ன பண்றது அப்படின்னா, உடனே அப்போதான் விராட்டி தன் வாக்கினால காகாசுர விருந்தாந்தத்தை சொல்றோம். காட்டில் இருக்கும்போது ஜெயந்தன் தேவேந்திரனுடைய புள்ள காக்க ரூபத்தில் வந்து விராட்டியை தீண்டிட்டான். பிரபு விராட்டி உட்கார்ந்துருக்கா, விளையாடி நான் வண்ணத்தில் விளையாடிட்டு விராட்டி கீழே உட்காந்துருக்கா. விராட்டி மடியில் பிரபு படுத்துட்டு கண்ணை மூடிட்டு மூங்கிட்டு இருக்கான். ஜெயந்தன் தேவேந்திரனுடைய புள்ள அவன் காக்க ரூபத்தை எடுத்துகிட்டு வந்து விராட்டியினுடைய மார்புகளை பொத்திட்டான். பொத்தினா ரத்தம் தெளிச்சு தான் ராமச்சந்திரமூர்த்தி மேலே ஒரு முகத்தில் சூடாக என்னடா இப்போ காட்டில் என்ன சூடாக தெளிக்கிறது என்ன இப்படி தொண்ணு தான் ரத்தம் என்னன்னு பார்த்தா விராட்டியினுடைய மார்பிலிருந்து லேசாக ரத்தம் என்ன ஏது ரத்தம் அப்படின்னா, மடியில் இப்படி கையை வச்சுட்டு இருக்கார், இந்த கையை வேற இப்படி படுத்துட்டு இருக்கார் பிரபு. விராட்டி இப்படி கண்ணால் காண்பிச்சா அந்த காக்கா தான் கொத்தி இருக்கு. உடனே பிரபு எழுந்தார், ஒரு புல்ல பிடிங்கினார், பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணிட்டார். அந்த புல்லுல பிரம்மாஸ்திர மந்திரத்தை அபிமந்திரம் பண்ணி அந்த புல்ல பிரம்மாஸ்திரமாக மாற்றி அந்த காக்காசுரன் மேலே போட்டுட்டார். பிரம்மாஸ்திர அஸ்திரம் போட்டு சம்படி மூன்று லோகமும் சுத்தராகும் நேர தேவேந்திரன்ட்ட போறான். நீ உள்ளே வராதுன்னுதான், ஏன்னா அப்படின் உள்ள தப்பாம பிறந்திருக்கீங்க. நான் வந்து கௌதம ராத்திகாரி அகல்யிட்ட போயிட்டு வம்பு பண்ணிட்டு சாஸ்திராட்சன்னு வேணும் தேவேந்திரன், எனக்கு உள்ள நீ தப்பாம பிறந்திருக்கீங்க. பிரபுனுடைய ஆதிகாரி நான் உள்ள வராதுன்னுதான். ஏன் நேரம் சத்தியலோகத்துக்கு வர்றார், பிரம்மதேவர் வெளியில் போட்டார், வைகுண்டத்துக்கு வர்றார் நாராயணன் வெளியில் போட்டுருக்கார், கைலாசத்துக்கு வர்றார் பரமேஸ்வரப்பா நீ ராம துரோகி மாதிரிலாம் இங்கே இடம் கிடையாது போட்டுருக்கான். அந்த பிரம்மாஸ்திரம் ஒரு ஒரு இடத்துலையும் வெளியிலேயே வெயிட் பண்ணலாம், ஒருவேளை யாராவது எனக்கு அபயம் கொடுத்துனா கொடுத்துருக்கோம் அப்படின்னு. யார்கிட்டையும் அபயம் கிடைக்கலன்னு உடனேயும் நேரம் வந்து விராட்டி கால் மாட்டி அப்படி வந்து விழுந்தான். காக்காயா பிராட்டி காரணம் பலன் வந்து விழுந்தான். பிராட்டி சொன்னாலும் போனால் பொழுது விழுங்கன்னு, உடனே அது பிரம்மாஸ்திர பிரயோகம் அதுக்கு எதாவது கொடுத்தாலும் அதனால பாதி பார்வையே எடுத்துட்டு போயிட்டாங்க. பாதி பார்வையே எடுத்துட்டு அதனால தான் காக்கா நேரம் பார்க்காது, இப்படி சைடில் சைடில் பார்க்க மாட்டோம் கரெக்டாக, ஏன்னா அது பார்ஷியல் ஐசைட்டு தான், பாக்கி பாதி பார்ஷியல் ஐசைட்டு பிரம்மாஸ்திரத்துக்கு. விராட்டிய தீண்டவே தீண்டிட்டான், ஆனால் அவனை மதம் பண்ண ராவணன் விராட்டிகிட்ட தப்பாக எதுவுமே நடந்துக்கவே இல்லை, ஆனால் அவனை மதம் பண்ணிட்டான் ராமச்சந்திரன். ஏன் அப்படின்னா, காகாசுரன் இருந்த பொழுது பக்கத்தில் விராட்டி இருந்தாலும் பிரபு கோபத்தை அவன் அடைக்கிட்டானான். இப்போ ராவணன் எது எதிர்க்க யுத்தத்துக்கு வந்துருக்கும்போது விராட்டி பக்கத்தில் இல்லையா, நம்ம குழந்தை போனால் போகிறது தெரியாமல் போயிட்டான்னு சொல்கிறது, அதனால பதம் இருக்காரா காகாசுர விருத்தாந்தத்தை சொல்கிறார். ஆனால் அது போராதுன்னு தோணிக்கு, ஏன் போராதுன்னு தோணிக்குன்னா அவன் தான் மூணு லோகத்துக்கு சுற்றிருக்கானே, மூணு லோகத்துக்கு சுற்றிருக்கானே. இப்போ இப்போ ஆஞ்சநேய சுவாமி இங்கேருந்து கிளம்பி ராமச்சந்திரமூர்த்தியில் போய் நான் பிராட்டியெல்லாம் பார்த்துட்டேன், அது என்ன அத்தாட்சி சாட்சி என்ன அப்படின்னா, காகாசுர விருத்தாந்தம் தான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டா மூணு லோகத்துக்கும் சுற்றினாலும் மூணு லோகத்துக்கும் இந்த கதை தெரியும். சரி, ராமர் ரொம்ப அழறார், இந்த காகாசுர விருத்தாந்தத்தை சொல்லி வச்ச கொஞ்சம் அழுகை அடங்கலாம் அப்படின்னு சொல்லி ராமர் புரிஞ்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு பிராட்டிக்கு டவுட். உடனே என்ன பண்ணினா அப்படின்னா, இது போராதுன்னு தோணித்து தோணி என்ன பண்ணார்னா, ததோ வஸ்திரகதம் உத்வா திவ்யம் சூடாமணிம் சுபம், இந்த வஸ்திரகதம் உத்வா தலப்புல தன்னுடைய சூடாமணியை முடி போட்டு வச்சுருந்தாலும் அதை எடுத்து மணிவரமுபகுக்கியதம் மகார்கம் ஜனகநிருபாத்மஜா ஆத்மஜயா திருதம் பிரபாத், அதை எடுத்து அப்படி கொடுத்தாங்க.
கொடுத்தா ஆஞ்சநேய சுவாமியால் அந்த சூடாமையை தூக்க முடியலையா. ஒரு 15 கிலோ உள்ள ஒரு சின்ன குழந்தை தலைமையில 100 கிலோ வெயிட்டு மூட்டையை வச்சா எப்படி அப்படி எப்படி ஆடுவானோ அது மாதிரி இந்த சூடாமணியை தலையில வச்சுன்னா ஆஞ்சநேய சுவாமி ஆடுறான். ஏன் இந்த சூடாமணியை கொடுத்தான்னா, நீ முதல்ல என் முதுகில் ஏறி வந்துருந்தோன்னு நீ சொன்னியே, முதல்ல இந்த சூடாமணியை தூக்கு, அப்புறம் நான் வரேன் அப்படின்னு பிராட்டி சொல்றதுக்காக ததோ வஸ்திரகதம் உத்வா, அந்த வஸ்திரத்தில் இந்த சூடாமணி எடுத்து கொடுத்தா, ஆனால் அந்த சூடாமணியும் போராதுன்னு தோணிக்கான். ஏன் போராதுன்னு தோணிக்குன்னா, ராவணனால் அபகரிச்சுட்டு வர சமயத்தில் ரிஷியமூக பர்வதத்தில் சுக்ரீவனும் ஆஞ்சநேயரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். அப்போ பிராட்டி என்ன பண்ணால், நம்ம இந்த வழியாக தான் போகணும்னு தெரியறதுக்காக இவா வந்து ராமச்சந்திரமூர்த்திகிட்ட நம்ம இந்த வழியாக போகணும்னு சொல்லட்டோம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய புடவையிலிருந்து கொஞ்சம் கிழிச்சு தோடு ஹாரம் ஒன்று கொலுசு அதை கட்டி அப்படி போட்டால் ரிஷியமூக பர்வதத்து மேலே அது விமானத்தில் போகும் ராவணனால தூக்கி செல்லம் போகிற சமயத்தில் அது இந்த சுக்ரீவன் ஆந்திரையில் பேசிட்டு இருக்கும் போது வந்து பொங்கல் ஒழுதுதான். அதை எடுத்து சுக்ரீவன் முதலே காண்டான், கிஷ்கதா காண்டத்துலேயே, இது உங்கள் ஆத்து மாமி தான் பாருங்க. அப்போ தான் ராமச்சந்திரமூர்த்தி என்னால் பார்க்க முடியல லக்ஷ்மணா நீ பாருன்னா, இந்த மூக்குத்தி தோடு யாருன்னு தெரியாது, நெக்லஸ் யாருன்னு தெரியாது, ஆனால் இந்த கொலுசு மன்னிது தான். ஏன்னா நித்தியம் பாதாபிவந்தனே, டெய்லி நான் நமஸ்காரம் பண்ணும் பொழுது இந்த காலில் கொலுசை நான் பார்த்துருக்கேன்னு லக்ஷ்மணாழ்வார் சொல்கிறேன். கணுக்கால தாண்டி பார்க்காத லக்ஷ்மணாழ்வாரை தப்பாக பேசினானா பிராட்டி, அதுக்குதான் 10 மாதம் தண்டனை. அதனால இந்த குரங்குகளுக்கெல்லாம் வாயில் பை உண்டு. மல்லாட்டை கொடுத்தோன்னு வச்சு ரொம்ப வேர்க்கடலை, அது முதல்ல அந்த பையில் சேர்த்து அப்புறமா வச்சு சாப்பிடும். அதனால் ஒருவேளை இந்த கொலுசுலாம் நம்ம போட்டோமே, அப்போவே இந்த சூடாமணியும் போட்டிருப்பாவா, இவர் இந்த பையில் எடுத்து வச்சுட்டு ராமர் அழறாரே, இப்போ சமாதானத்துக்கு கொடுக்கலான்னு கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இந்த சூடாமணி கொடுத்ததும் போராதுன்னு பிராட்டிக்கு தோணிட்டான். தோணி மூணாவதாக ஒரு சரித்திரத்தை சொல்கிறா, மனசிலாயா திலகா, ஒரு சரித்திரம் கோதாவரி நதி தீரத்தில் விளையாடுவாங்க ராமரும் பிராட்டிங்க. விளையாடும் பொழுது இந்த மண்ணு ஆற்று படுகைகளில் மண்ணு அரிச்சு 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 சேப்பா கருப்பா வெள்ளையாலாம் மண்ணு இந்த தண்ணி ஓடி ஓடி அரிச்சு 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 மனசிலாயா திலகம். ஒரு நாள் அது மாதிரி விளையாடிட்டு இருக்கும் பொழுது பிராட்டி வந்து பிரபுட்ட கேட்டாலாம், உங்களுக்கு திலகம் நெத்திக்கிட்டு கூட தெரியுமா அப்படின்னு பிராட்டி பிரபு பார்த்து கேட்டோம். பிரபு எப்பேற்பட்டவர்னு வால்மீகி பகவான் சொல்கிறார், ஒரு நகத்தை பிச்சு அவர்கிட்ட கொடுத்தா அந்த நகை யாரோடதோ அவர் முகத்தை வரைஞ்சிருவாங்க. ஒரு நகத்தை பிச்சு கொடுத்தா அது யாரோட நகமோ அவர் முகத்தை பிரபு வரைஞ்சிருவாங்க. அப்பேற்பட்ட பிரபுவை பார்த்து நெத்திக்கிட்டு கூட தெரியுமா அப்படின்னு பிராட்டி கேட்குறான். கிமபி கிமபி மந்தம் மந்தமாசக்தி யோகா அது அதான் போதை நடக்கா சொல்கிறேன், இட்டு விடுவேனே அப்படின்னு பிரபு. எங்க எனக்கு நெத்திக்கிட்டு விடுங்க பார்ப்போம் அப்படின்னா பிராட்டி. நெத்திக்கிட்டு கொடுத்தா அந்த முதல்ல அந்த கோதாவரி ஜலத்தை எடுத்து நல்லா மூஞ்சிலாம் அழிச்சு விட்டேன். ஏன்னா இப்போ ஏற்கனவே வச்சுட்டதா தான் வச்சு விட்றதான் தெரியணும் ஒன்றும் என்ன நெத்திலாம் அழிச்சு விட்டேன். அந்த அரிச்சு அரிச்சு இருக்கு பார்த்தா மண்ணு வெள்ளை கிணறு இருக்குது, கருப்பில் இருக்குது, சேப்பில் இருக்குது, எல்லாம் அழகாக எடுத்து தனித்தனியாக குழச்சி வச்சுட்டேன். குழச்சி வச்சு நெத்திக்கிட்டு விடுற பேர் வந்து பெருசாக மீசை போட்டு கிருதா தாடியெலாம் போட்டு விட்டு இதான் எங்கள் ஊரில் நெத்திக்கிட்டதுங்க பிரபு. இதை சொல்லி இதை ஆஞ்சநேய சுவாமிகிட்ட சொல்கிறா பிறகு சொல்லிட்டு கண்டபாரிஷ்வே நிவேசிட்டா, கண்டபாரிஷ்வே இந்த விருதாலாம் போட்டு விட்டான். போட்டு விட்டுட்டு தம்கில ஸ்மருது மருகசி, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவரை யோசிச்சு அவரை நினச்சிக்க சொல்லும். தம்கில ஸ்மருது மருகசி, இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அனுமன்னு என்னால் ஒன்றை சொல்ல முடியாது,
இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவரை நினைச்சிக்க சொல்லு. இது பிராட்டிக்கும் பிரபுக்கும் மாத்திரம் தான் தெரியும். அதனால இந்த மூணாவது விஷயத்தை சொல்லிட்டு தான் இது போரும் என்னை பார்த்ததுக்குன்னு சாட்சியும் புரிஞ்சுதான். புரிஞ்சுட்டு சரி ஹனுமன் நீ கிளம்பு அப்படிங்கிறச்சே கௌசல்யாலோக பர்த்தாரம் சுசுபேயம் மனஸ்வினி அம்மமார்த்தே சுகம் பிரிச்ச சிரசாச்சாபிவாதையா. ராமச்சந்திரமூர்த்திக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லி நமஸ்காரம் பண்ணினார். அது ஜாகிரதையா சொல்றா, தம் மமார்த்தே சுகம் பிரிச்ச. நீ இங்கேருந்து ராமச்சந்திரனை பிரபு போய் பார்த்துட்டு இங்கேருந்து போற உடனே நீ பிரபுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவேன். மமார்த்தே அந்த நமஸ்காரத்தோடு நான் சொன்ன நமஸ்காரத்தையும் சேர்த்துடாத. எழுந்துட்டு மறுபடியும் ஒரு தடவை இன்னொரு எனக்கு நான் என் நமஸ்காரத்தை இன்னொரு தடவை பண்ணுங்க. தம் மமார்த்தே எனக்காக இன்னொரு நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஏழு எட்டு ஸ்லோகம் லக்ஷ்மணாவோட. ஏன்னா அவரை பேசினது தான் இப்போ நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு ஏழு எட்டு ஸ்லோகம் லக்ஷ்மணாவோடவா இருக்கு. ஆந்திரேயர கிளம்ப சொல்கிறான். கிளம்ப சொன்னால் நீ இப்பேற்பட்ட விஷயம் பண்ணியிருக்க ஹனுமன், உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லையானு சுத்தி முத்தியும் பார்த்தா மனசு ஒரு வெத்தலை குடி. அந்த வெத்தலை குடி எடுத்து ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டாலாம் விராட்டி. அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடணும். விராட்டி தான் கையினால் மாலை போடணும். போட்டால் அவர் கிளம்புறார், வந்தாச்சு, விராட்டியை பார்த்தாச்சு, விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டாச்சு. நம்ம வந்துட்டு போனோம்னு ராவணனுக்கு தெரியலண்ணே. இப்போ மேலே ராவணனை பார்க்கணும். சும்மாவாலும் ஒரு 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 நாட்டுக்கு போயிட்டு அது அதிபரை பார்க்கணும்னா சும்மா போய் போய் பார்க்க முடியுமா? அதுக்குன்னு சில புரோட்டோக்கால்லாம் இருக்கணும். இவர் என்ன பண்ணார்னா, இவர் தனியாக ஒரு புரோட்டோக்காலை ஹேண்டில் பண்ணிட்டார். என்னாச்சுன்னா அவனுடைய பர்சனல் பார்க்காது. அதனால தான் அதுக்கு பேரே அசோகவனம்னு பேர். சோகமே கிடையாது, ஆ சோகம் அசோகவனம். அது அது அந்த இடத்துல அசோகவனம்னு ஒன்று இருந்தது அப்படி பண்ணிவிட்டாங்க. இடத்த அப்படி பண்ணோன்னே ஏதோ ஒரு குரங்கு இப்போ குரங்காக தான் இருக்காரு. ஏன் அந்த வேலை அப்படியே இனி எதுக்கும் மறைஞ்சிட்டு இருப்பானே. அவன் பார்த்தா எது லங்கர் ஏதோ ஒரு குரங்கு வந்துட்டு வந்து அசோகவனத்தை நாசம் பண்ணுறது அப்படின்னு உடனே அந்த செக்யூரிட்டி நாலு பேர் ஓடி வந்தான். ஓடி வந்தா இவருக்கு குஷி வர அப்படி அடிச்சா மூணு செக்யூரிட்டி செதுக்கிட்டான். ஏன்னா ஒருத்தனை மிச்சம் வேணும். ஏன்னா அவன் போய் பாரதி சொல்லி இப்போ ராவணனை பார்க்கறதுக்கு ரூட்டு பார்த்தா நாலு காவலாளிகள் வரா அப்படிங்கிறார் செதுக்கிடுறான். பார்த்தா நாற்பது காவலாளிகள் வரா அப்படிங்கிறார் செதுக்கிடுறான். ஏன்னா மலவாரணும் வேறு ஒரு அசோகவனம்னு ஆர்ச்சி போட்டிருக்கான். அது மேலே ஏறி உட்கார்ந்தார். உட்கார்ந்துட்டு தனக்குத்தானே ஒரு ஒரு பாட்டு ரெடி பண்ணிட்டேன். என்னன்னா, ஜெயத்யதி பலோ ராமஹா லக்ஷ்மணஸ்ச மகாபலஹா ராஜா ஜெயதி சுக்ரீவஹா ராகவேனாபிபாலிதஹா அப்படின்னா என்னன்னா, ஜெயத்யதி பலோ ராமஹா, ராமச்சந்திரமூர்த்தி அதி பலசாலி. ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பலமாவது ஒரு மீட்டருக்குள்ள அடங்கிடும். ஆனால் லக்ஷ்மணருடைய பலம் ஒரு மீட்டருக்குள்ள அடங்காது. அதனால லக்ஷ்மணஸ்ச மகாபலஹா ராஜா ஜெயதி சுக்ரீவஹா ராகவேனாபிபாலிதா. ராகவன் ராமச்சந்திரமூர்த்தியினால காப்பாற்றப்படக்கூடிய ராஜா சுக்ரீவனுக்கு ஜெயம் வரணும். ஏன் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு கம்பெனியில் சேர்றார். இவர் ஏன் இப்படி ஒரு பாட்டை தீர்மானம் பண்ணினாருன்னா, ஒருத்தர் ஒரு கம்பெனியில் சேர்றார். சேரும்போது பியூன் 10 வருஷம் வேலை பண்ணுறா. அந்த கம்பெனிக்கு மேனேஜராக போயிட்டார். அவரை பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்கும்போது, நான் அந்த கம்பெனி பியூன்னு சொல்லுவார, மேனேஜர்னு சொல்லுவேன். யாருமே பெரிய போஸ்ட் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க, அதை தான் நான் அங்கீகாரம் பண்ணுவோம். கீழே போஸ்ட்டை விட்டுருவாருமா? இந்த கீழ் போஸ்ட்டாக ஆஞ்சநேய சுவாமி சுக்ரீவனுடைய மந்திரிங்கிறது. அதனால் அதை விட்டுட்டார். இப்போ நம்ம யாருன்னா பெரிய போஸ்ட்டு வந்துட்டு தான். அவருக்கு யாருன்னா ராமதாசன்னு பெரிய போஸ்ட்.
நம்ம ராமதாசன் அதனால ஜெயத்தி அதிபலோ ராமான சுக்ரீவனே பின்னாடி திரும்பிட்டார். முதல்ல ராமலட்சுமணன் சொல்றாரு, ஏன்னா நான் ராமதாசன் ராமதாசன் பெரிய கோஷ்டா அங்கீகாரம் பண்ணிக்கிறார். பார்த்தா 80,000 ராட்சசா, 80,000 ராட்சசா அரை மணி நேரம் எல்லாம் புண்ணியாவாசனம் பண்ணு. அதான் துளசிதாசர் சொல்றார், வால்மீகி பகவான் பிளேன் பண்ணி ஆஞ்சநேயருடைய பிரபாவத்தை மறைச்சுட்டாரு. நமக்கு எது வேணுமோ அது அட்வைஸ்மெண்ட் பண்ணினாதான் அது தெரியும் எல்லாருக்கும், வேண்டாததை அட்வைஸ்மெண்ட் பண்ணாதுன்றா தெரியாது. என்னன்னா ஜனஸ்தான யுத்தத்தை பக்கம் ஸ்லோகம் ஸ்லோகமாக வர்ணிக்கிறார். அது என்னன்னா வெறும் 14,000 ராட்சசால ராமச்சந்திரமூர்த்தி 1.5 மணி நேரத்தில் சமாரம்பிக்கிறார். 1.5 மணி நேரம் 14,000 ராட்சசால் ராமச்சந்திரமூர்த்தி. இங்கே என்னென்னா ஆஞ்சநேய சுவாமி 80,000 ராட்சசால் அரை மணி நேரம். இதை கால் ஸ்லோகத்தில் சொல்லிட்டார், பிளேன் பண்ணி ஆஞ்சநேயர் பலத்தை மறைச்சிட்டாருங்கிறார் துளசிதாசர். ஏன்னா அவர் ஆஞ்சநேயர் பக்தரானதுனால அப்படி சொல்கிறார். அரை மணி நேரம் 80,000 ஓம் ராவணனுக்கு கவலை வந்துட்டு அவனே கிளம்பினான். நான் வந்து பார்க்குறேன்னு இப்போ இந்திரஜித்து தான் சொல்கிறேன், அப்பா இருக்கும் அப்போ போகிறது நான் பார்த்துருக்கேன். இந்திரஜித்தும் வந்து பயங்கரமாக அஸ்திர சஸ்திரங்கள்லாம் போட்டு சண்டை போடுறா, ஒன்றும் சரியாக வரல. அடிச்சுக்கலாம் பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணிட்டு, பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணினா பிரம்மா தான் வரம் கேட்டிருக்காருன்னு உடனே சரி அப்படின்னு இப்போ சாதம் இருக்க ஆஞ்சனேயன் ஒரு இளவரசருக்கு ஜெய், இந்திரஜித்துக்கு ஜெய் அப்படின்னு எல்லாரும் சொல்லி இருக்கிற சலன் கேரளா எடுத்துகிட்டு வந்து ஆஞ்சநேய சுவாமி கட்டி எடுத்துட்டு போய் தர்பாரில் நிறுத்தினார். ருசா உபான் வால்மீகி ராமாயணத்தில் வாழையே சுத்திந்து உட்கார்ந்தார்னு இல்லை, ஆனால் அதுக்கு இடம் கொடுக்கல. என்ன அப்படின்னா உத்வீக்ஷ்ய ராவணன் நிமிந்து பார்த்தானா ஆஞ்சநேயர், அப்போதான வாழை சுத்தி உட்கார்ந்தான்னு சொல்லிக்கலாம். ஏன்னா தர்பார்னா ராஜாவெல்லாம் மேல உட்காந்து அவன் நிமிந்து பார்த்தான் ஆஞ்சநேய சுவாமி உட்காண்டு உட்கார்ந்தா ராவண தர்பார்ல உட்கார்ந்துக்கிறார். ராவணனுக்கு தர்மம் சொல்றார், அவன் கடுப்பாயிட்டான். எங்க ஊர்ல வந்து எனக்கே புத்தி சொல்றேன், கொலை பண்றான்னா விபீஷணன்றதை தான் பார்த்தேன். பார்த்து தூதரை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு அவரை சொன்னார். இன்னொன்று இவன் போய் சொன்னால் தானே இப்போ ராமர் வருவாரா மாட்டாரா, மேலே காரியம் நடக்கணும்னா இவன் போனான் அப்படின்னா விபீஷணர் ஏற்கனவே தெரியுமா? ஏன்னா பிராட்டியை தேடறாரோ, பிராட்டியை தேடறாரோ லங்கையில் அப்போவே ஒரு இடத்துக்கு போனால் கம்முன்னு துளசி வாசனை, கருந்துளசி வாசனை. என்னடா இங்கே இப்படி கருந்துளசி வாசனை அடிக்கிறதுன்னு பார்த்தா அழகாக ஒரு ஒரு பெரிய வீடு, சென்டரில் சிமெண்ட்டு கான்கிரீட்டு பார்த்து போட்டுருக்கு, ஒரு வழி ரெண்டு ரெண்டு துளசி வீடு சொல்ல ராம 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 ராம் எழுதிட்டு என்னடான்னு உள்ளே போய் பார்த்தா பெரிய சொத்துல முதராஜ ராமதாசர் கையை நகத்தினாலேயே ராமர் பண்ணி வச்சிருக்காரோ முதராஜர்ல. அது மாதிரி ஒரு பெயிண்டிங், ராமச்சந்திரமூர்த்தி பெயிண்டிங் பத்ரநாயகன் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்னு விபீஷணன் ஆச்சரியமாக இருக்கு. ஏற்கனவே தெரியும் விபீஷணன், ஆ விபீஷணன் ஆற்றுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கார் ஆஞ்சநேயஸ்வரன். பார்த்தா விபீஷணன் இப்போ ராவணன்ட்டு தர்மம் வேற சொல்கிறான், தூதரை கொலை பண்ணக்கூடாது. உடனே பார்த்தார் ஆஞ்சநேய சுவாமி, ஒரு 7 ஸ்லோகம் சொன்னார், தர்மங்கள்லாம் சொன்னார் ஒன்றும் செல்லுபடியால, ஒரு 7 ஸ்லோகம் சொன்னார். அந்த 7 ஸ்லோகத்தில் முதல் 4 ஸ்லோகத்தில் பாலகாண்டம் அயோத்தியா காண்டம் ஆரண்யம், 4 ஸ்லோகத்தில் 3 காண்டம் ஆயிடுது. அப்புறம் 3 ஸ்லோகம், அந்த 3 ஸ்லோகத்தில் கிஷ்கிந்தா காண்டம், 4 ஸ்லோகத்தில் 3 காண்டம் சொல்லிட்டார். ஒரு கிஷ்கிந்தா காண்டத்துக்கு எதுக்காக 3 ஸ்லோகம் சொல்லுவானே அப்படின்னா, அவர் சூச்சகமாக சொல்கிறார் அரண்மனையில் என்னன்னா கிஷ்கிந்தா காண்டத்தை விஸ்தாரமாக 3 ஸ்லோகத்தில் சொல்கிறார். எங்கள் பிரபு எப்பேற்பட்டவர்னா தர்மம் தெரிஞ்சவர், அதனால் அதர்மமாக நடக்கக்கூடிய அண்ணா யாராவது இருந்து
அந்த அண்ணா அதர்மமா நடக்கிறார், அவரை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு தர்மப்படி நடக்கிற தம்பி யாராவது இருந்தேன்னா, எங்க ராமச்சந்திரமூர்த்தி அதர்மமா நடந்த வாலியை சம்ஹாரம் பண்ணி தர்ம தார்மீகமா இருந்த சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணா மாதிரி, இங்க அதார்மிகமா இருக்கக்கூடிய அண்ணா பிடிக்காத தார்மீகமா உள்ள தம்பி யாரா இருந்தெல்லாம் வாங்கோ எங்க பிரபு பட்டாபிஷேகம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு விபீஷணர் வரைக்கும் ஹிண்டு கொடுக்குறார். அதனால மூணு ஸ்லோகத்தினால விஸ்தாரமா கிஷ்கிந்தா காண்டத்தை சொல்றார். ராவணனுக்கு ஒண்ணும் புரியல, அவன் சரி கொல்லக்கூடாதுன்னா கொல்லலை, ஆனால் இவன் சும்மா விடமாட்டேன், வாழை சுண்டி தானே மேலே ஏறி உட்காந்தான், வாழை தானே போகிறான், வாழை தீ நெருப்புவே கிடக்கும், ஆள் நின்றுட்டே போதும், தங்கையில் உள்ள அத்தனை துணியும் ஆயிடுது, சுற்றி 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 சங்கிலியால் கட்டி வெறும்னு நெருப்பு வைக்கக்கூடாது, சங்கிலியால் கட்டி நாலு ராஜவீதியிலையும் வேணாம் ஊர்வலம் எடுத்துன்னு வந்து அவமானப்படுத்தி விடுது, பார்த்தா வால் நின்றுமே கொடுத்து நெருப்பு வச்சுட்டா வாழ்ல வச்சா என்னன்னா பிராட்டிக்கு விஷயம் தெரியும். ஏன்னா திரிஜட்ட அப்படின்னு பிராட்டியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு காவலாளி இருக்கான், இந்த திரிஜட்ட யாருன்னா விபீஷனுடைய பொண்ணு, அவள் மூலியமா விஷயம் வந்துடுச்சு, இந்த மாதிரி ஆஞ்சநேயர் அந்த மாதிரி பிடிச்சிட்டாலாம் வாலில் நெருப்பு வைக்க போகிறாளா அப்படின்னு அதுதான் சொல்கிறான். ஆதாய தேனைவதாக நங்காம் நமாமிதம் ராஜரி ராஜனே, பிராட்டியினுடைய துக்கமாகிய நெருப்பை பாலில் வாங்கிட்டு லங்கைக்கு நெருப்பு வச்சான். இப்போ பிராட்டி பார்த்தா சீதோ பவ ஹனு உமதா அக்னி தேவனுக்கு ஆர்டர் போடுறா, சுடாதேன்னு ஆர்டர் போடுறான், சுடாத அப்படின்னா சுடாமே இப்போ வெறும்னா இருக்கு அப்படி இருக்கு, ஆனால் என்னன்னா சீதோ ஜில்லு நிறுங்கிறான். இவர் பார்த்தார் வாலில் நெருப்பு எரியுது, ஆனால் வால் ஜில்லுன்னு இருக்கு. ஆஞ்சநேய சுவாமி பார்த்து என்னடா சொல்லுவாடி, முதல்ல நம்ம அங்கே போனோம்னா எல்லாத்தையும் சொல்லணும், டேய் லங்கையில் உள்ள நெருப்பு சுடாதடான்னு எல்லாத்தையும் சொல்லணும். இந்த சுடாத இருக்கே நெருப்பு இப்படி பார்த்தா அக்னி பகவான் பாலிலிருந்து ஆஞ்சநேயரை பார்த்து சிரிக்கிறார், நீ கவலைப்படாதீர். ஆஞ்சநேயர் சொல்கிறார் அக்னி பகவான், எனக்கு சுடல் எவ்வளோ நீங்கள், உங்களுக்கு நான் ஒரு டீ பார்ட்டி வைக்கிறேன் அப்படின்னு இந்த ராஜவீதியில் போகிறச்சே அவருக்கு இந்த சங்கிலே அம்மாத்திரம் கையை உதறினால் காலை உதறினால் ஜம்ப் பண்ணுறார், வீடு விட தவறார், வீடு விட தவறார். அத்தனை இது என்னன்னா இப்போ பெரிய ஐஸ்வர்யம் ஒன்றும் லங்கையில் அவன் அத்தனை வீடையும் அரக்கில் கட்டியிருக்கான், அரக்கில் கட்டி வீட்டு செவுத்துலாம் நவரத்தனங்கள் தங்கம் வைர வைடூரியங்கள்லாம் பதிச்சிருக்கான், டெக்கரேஷன் அப்பேற்பட்ட ஐஸ்வர்யம் லங்கையில். இவரை எல்லாம் அறக்கா லங்கையே எரியது, லங்க பூரா எரியும், அத்தனை பேரும் ராட்சசா தானே, லங்கை பூரா ராட்சசா தானே இருக்கான், லங்கையோ சமுத்திரத்துக்கு நடுப்புல தானே இருக்கு, தண்ணி மொண்டு கொட்டினா என்ன, ஒரு ராட்சசாலும் தண்ணி மொண்டு கொட்டவே இல்லையா, எல்லாரும் ஆகாசத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா அத்தனை பேரும் ராவணன்ட்ட மனு கொடுத்துட்டே இருந்தாங்க, வீடெல்லாம் ஓல்டு மாடலாக போயிடுது, நியூ மாடலாக கட்டி கொடுத்து கட்டி கொடுறோம், ராவணன் காதலியே போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு மகானுபாவன் நமக்கு கிரமப்படுறார், இப்போ சர்வமும் எரிஞ்சதுன்னா மறுபடியும் நியூ மாடலில் கட்டிக்கலான்னு அத்தனை பேரும் மேலே விட்டார். லங்கையை எரிச்சு அப்படி வந்து உட்கார்ந்து பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறார். திடீர்னு ஒரு கவலை, அசோகவனை எரிஞ்சிருந்தா என்ன பண்ணு அப்படின்னு நேராக அசோகவனத்துக்கு போகிறான், போனால் அங்கே எரியறதுக்கு ஒன்றுமே இல்லையே, அதை தான் வெறும் தரமட்டம் ஆகிட்டார். பிராட்டி போய் பிரதட்சிணம் நமஸ்காரம் பண்ணி தைரியமாக இருந்தோம், பிரபு கூட வர அப்படின்னு அங்கேருந்து நேராக திரும்ப மறுபடியும் ஒரு ஜம்ப் பண்ணி நேராக இங்கே வர, இங்கே வந்தால் ஆஞ்சநேய சுவாமியை பார்த்து அப்படி வராத பார்த்து அத்தனை வானராலும் இவர் என்ன சொல்ல போகிறாரோ என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு திருக்கிட்டே இருக்கார். அங்கேருந்து வந்து திருஷ்டா சீதா அப்படின்னா கண்டேன் சீதை, உடனே எல்லா வரப்போ உயிர் வந்தது, உயிர் வந்தது, அத்தனை சரி வாங்க எல்லாரும் சுக்ரீவராஜாட்ட சொல்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு அத்தனை பேரும் கிளம்பினான். கிளம்பினா பின்னாடி அங்கதன் ஜாம்பவான் ஆஞ்சநேய சுவாமி எல்லாரும் மெல்ல பேசிட்டே வர்றாரு, பாக்கி குழு குழந்தைகளெல்லாம் குஷி, உடனே திருஷ்டா சீதா திருஷ்டா சீதா திருஷ்டா சீதா திருஷ்டா சீதான்னு மதுரம் ரெண்டே போட்டுடலாம், அத்தனையும் மதுரம் போட்டு ஆரவாரமாக சப்தம் கேட்குறது சுக்ரீவனுக்கு ராமச்சந்திரமூர்த்தி லட்சுமண ஆழ்வார். பாக்கி மூணு திக்கில் போன குரங்குகள் எல்லாமும் வந்துருது, தெற்கு பக்கம் போன குரங்குகள் தான் இப்போ வந்துட்டு இருக்கு, ஆரவாரம் கேட்கறது
அப்படியே காடே நடுஞ்சிடுது. திருஷ்டா சீதா திருஷ்டா சீதா திருஷ்டா சீதா ரொம்ப சந்தோஷம். உடனே சுக்ரீவன், ஏய் என்ன திருஷ்டா சீதா மேல சொல்லு அப்படின்னா, மேல யாருக்கு தெரியும், மேல ஆச்சரியம் இருக்கிறது எவரை என்ன அப்படிதான் இது. உயிர் தப்பில இதுல அந்த ரெண்டு வாரத்தையும் மட்டும் பாக்கி எல்லா குரமும் மடன் மடமான அப்படின்னு பார்த்தா மேல யாரு சொல்லும் போடனே உடனே சூப்பர் ஆயிடுச்சு. அப்படியே விலகிட்டான். ஏன் நான் மேலே இப்ப கேக்குறாரு ராஜா மேல விவரத்தை சொல்லணும்னா அனுமன் தான் அவன் நேரம் முன்னாடி வந்தார். கண்டேன் சீதே கடந்த சர்வ விஷயத்தையும் சொன்னார் ராமச்சந்திரமூர்த்தி. ஆலிங்கனம் பண்ணிட்டார், நான் தகுதி சதுரிசம் பிரியும் இதுக்கு சதுரிசமான நீ எனக்கு பண்ணின விஷயத்துக்கு சதுரிசமான பிரியத்தை என்னால் பண்ண முடியல. என் ஜென்மா கூட நான் ஒரு கடவுள் சதுரிசமான பிரியம்னா என்னன்னா பிராசங்கிக்கிறதுக்காக சொல்கிறேன். ஆஞ்சநேய சுவாமிக்கு கல்யாணம் ஆகி அவர் ஆத்துக்காரியை யாரோ ஒருத்தர் தூக்கின்னு போய் இவர் அவருக்காக தூது போய் அப்புறம் வந்து சொல்லணும். அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காகத்தான் கிருஷ்ணாவதாரத்தில் பீமசேனன் வாயு புத்திரரும் அதனால் தூது போனாராம் கிருஷ்ணபிரமன். ராமச்சந்திரமூர்த்தி பண்ண முடியாதது இங்கே இங்கே சரி பண்ணுறாரு. இங்கே தூது போகிறார் ரொம்ப, ஏன்னா இப்போ ஆஞ்சநேய சுவாமி தூது போயிட்டு வந்திருக்காரு, தூதனை வெட்டாதன்னு அவன் வேறு சொல்லியிருக்காங்க. கட்டின்றார் பிரபு என்ன உனக்கு கொடுத்த, என்ன உனக்கு கொடுத்த சந்தோஷம். ஆஞ்சநேய சுவாமி கிளம்புறான், எல்லாரும் கிளம்புறான், அத்தனை பேரும் கிளம்புறான். கிளம்பி சமுத்திர தீரத்துக்கு வரா. சமுத்திர தீரத்துக்கு வந்தா எப்படி இப்ப தாண்டது, அவர் ஒத்தர் முடியோ சக்தர் போயிட்டு வந்தார். நம்மளாம் எப்படி போடுறது, சரி பாலம் கட்டுவோம், சமுத்திர ராஜாட்ட நம்ம பர்மிஷன் கேட்போம் அப்படின்னு தபஸ் பண்ணார். திருப்புல்லாணி அப்படின்னு தர்பசேனம் அது போய் படுத்துட்டார். மூணு நாள் அண்ணா ஆகாரம் கிடையாது, தூக்கம் கிடையாது, மூணு நாள் ஆச்சு. நாலாவது நாள் கட்டில் கோபம் வந்துருக்கு, நடந்து சாதுவா இருந்தா உலகம் மதிக்காது லட்சுமணா. முரடன் முரடா ஆளு காலா இருந்தாதான் உலகம் பயந்துட்டு பிசாது இருக்கும். எடுன்னு அவன் எடுத்து அம்ப வைக்கிறா, உடனே சமுத்திர ராஜா வந்துட்டார், பிரத்யட்சமாயிட்டார். அப்பா இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்குன்னு உடனே பிரபு கேட்கிறார், ஏன் நான் சரணாகதி பண்ணினேன் அப்பவே வந்திருக்கலாமே. யார் யார் சரணாகதி பண்ணி யார் யாருக்கு வரம் கொடுக்கறது, நீங்க இங்க வரப்போறேன்னு தெரிஞ்சு வந்து படுத்துட்டு தாச்சின்ற உடனேவே நான் மூணு நாளா முதல்ல அலையில தான் நான் இருந்தேன். மூணு நாளா முதல்ல அலையில நிம்மதியா உங்களை தரிசனம் பண்ணிட்டு மூணு நாள் திவ்ய தரிசனம் எனக்கு அப்பேற்பட்ட தரிசனம், முதல்ல அலையில் தான் இருந்தேன். நீங்கள் என்ன சரணாகதி பண்ணி நான் உங்களுக்கு வரம் கொடுத்து அப்புறம் நீங்கள் அணை கட்டினேன்னு இருக்கக்கூடாது. சரித்திரம் எப்படி இருக்கணும்னா பிரபுவுக்கு கோபம் வந்தது, கோபப்படாதீங்கன்னு நான் சரணாகதி பண்ணணும், அப்புறம் நீங்கள் பாலம் கட்டணும். கட்டும் போட்டுட்டார், இப்போ மேலே பாலம் கட்டணும். சரி லங்கைக்கு எப்படி போகிறது, என்ன பண்ணுறது, என்ன ஏது அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுதே அங்கேருந்து அதுக்குரிய இங்கே மீட்டிங் ஆஞ்சநேயர் வந்துட்டு வந்துட்டாரோ லங்கையில் அதுக்குரிய ராமனன் எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு கும்பகர்ணன் எழுப்பி மீட்டிங் போட்டா. கும்பகர்ணனும் சொல்கிறா, நீ பண்ணின தப்பு, நீ பண்ணின தப்பு மகா அதர்மம் நீ பண்ணியிருக்கிறது ராமனா. உன் சோத்தை தின்னுருக்கேன் அதனால உனக்காக சாகரேன். கும்பகர்ணன் விபீஷணனோட முடியாதுன்றார். உடனே துவாம் துதிக்குள்ள பாம்சம்னு காலால் எட்டி உதைச்சான், காலால் எட்டி உதைச்சி போட வெளியில போறான். நாலு சதுர்பி சகராட்சசை உத்பபாத கதாபாணி, சதுர்பி சகராட்சசை கதாபாணியான விபீஷணர் ஆழ்வார். அவர் விபீஷணர் பட்சத்துல நாலு பேர் பேசுவார். எப்பவுமே யார் ரெண்டு பட்சமா பேசுனா ரெண்டு சைடு சப்போர்ட் காட்டிருப்பாங்க. அந்த நாலு பேரும் விபீஷணரோட சேர்ந்துட்டான்.
சேர்ந்து ஆகாசத்துக்கு போயிட்டா. ஆகாசத்துக்கு போனா அசோகவனத்திலிருந்து பிராட்டி பாகம் யாரது விஜயன்னு சொல்றா, எங்க அப்பா தான். அது எங்க அப்பா, அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் சண்டை, வெளியில தெரிட்டா, வீட்டை விட்டு வெளியில போறான்னு இந்த திக்காரம் வந்துட்டா, ராஜ்யத்தை விட்டு தெரிட்டா. எங்க அப்பாவும் அவன் நாலு பேரும் கிளம்பிட்டான், எங்க போகிறான் என்ன பண்ண போறான் தெரியல. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு பிராட்டி மறுபடியும் ஒரு தடவை பார்த்தான். பிராட்டி பார்த்தா என்ன ஆயிடுது அப்படின்னா, புத்த ஸ்ரீமானு அப்படிங்கிறார் வாழ்க்கை. சாட்சாத் மகாலட்சுமி அடுத்த வேளை ஆகாரம் எங்கன்னு தெரியல, அடுத்த வேளை வஸ்திரம் கட்டிக்கிறது எங்கன்னு தெரியல, ஆனால் ஸ்ரீமானுங்கிற. ஏன் ஸ்ரீமானு சொன்னார்னா, பிராட்டி தாயார் தன் கட்டாட்சத்தை போட்டார் விபீஷணர் மேல. இந்த லங்க ராஜ்ய ஸ்ரீ பூரா விபீஷணன் பேர்ல ஆட்டோமேட்டிக்கா டாக்குமெண்ட் ஆயிடலாம். மகாலட்சுமி பார்த்தா பார்த்த உடனே அந்த ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அங்கேருந்து நேரம் போனா இங்க மீட்டிங் நடக்கிறது, எப்படி மேல பாலம் கட்டுறதுன்னு விபீஷணர் வந்து சரணாகதி பண்றாரு. சகிருதேவ பிரபன்னாயே தவாஸ்தி நீதி சயாசதே அபயம் சர்வபூதேப்யா ததாம் ஏதத் பிரதம் மமா. விபீஷணனை சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மீட்டிங் அவன் வந்து சரணாகதி பண்ணியிருந்தான். தன்னாலே பிரபு சரணம் கொடுத்துடா வாண்ட. இருந்தாலும் ஒரு மீட்டிங் போட்டார், யாரும் கூடாது கூடாதுங்கிறான் சொல்லி இருந்தான். அண்ணா ஆபத்தில், நம்ம அண்ணாக்கா அவனுடைய அண்ணாவை சமாளம் பண்ணுறதாக நம்ம வந்திருக்கோம். அண்ணா ஆபத்தில் இருக்கும் பொழுது தம்பி இப்படி வந்துட்டானே அவனை சேர்த்துக்கூடாதுங்க சுக்ரீவ். அப்போ தான் ராமச்சந்திரமூர்த்தி சொல்கிறா, சுக்ரீவா இந்த அண்ணா தம்பி கேஸ்ல நீ ஆஜராகாமல் இரு, நீ ஆஜராகாமல் இரு, நீ ஆளை வச்சு அண்ணாவை அடித்தவான், நீ இந்த கேஸ்ல கொஞ்சம் ஆஜராகாமல் இரு, ஜாம்பவான் சேர்த்துக்கூடாதுங்கிறார். ஆஞ்சநேய சுவாமிகிட்ட கேட்டார், ஆஞ்சநேய சுவாமி சொல்கிறார் யதார்த்தம் ராம கௌரவாதுங்க. ராமர் என்ன கேட்குறேன் நான் சொல்கிறேன், என்ன அபிப்பிராயத்தை சொல்கிறேன், எடுத்துக்கிறதுக்காக உங்கள் சௌரியம். நான் பார்த்துக்கலாம் போயிருக்கேன், லங்கையில் நான் போய் பார்த்துருக்கேன், விபீஷன் சேர்த்துக்கலாம். ஆஞ்சநேயர் வாக்கு சூர்பனக சொல்லியிருக்காரு, விபீஷணோ நாம தர்மாத்மானதுராட்சசதேஷ்டிதா, அதை வச்சுருக்கார் பிரபு. அந்த தர்மாத்மான சொந்த தங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறான். அதை வச்சுட்டு சுக்ரீவனை கூப்பிடுறாரு, கூப்பிட்டு போய் ஐசிக்கிறாரு. அவன் தான் சேர்த்துக்கூடாதுன்னு கொடி பிடிச்சாரோ, நீ போய் கூப்பிடு, ஏன்னா அப்போ தான் உன் மனசு சமாதானம் ஆயிருக்குன்னு அர்த்தம். நீ போய் கூட்டின்னு வாழ்ந்தார். நாலு தப்பறி நடந்தான் சுக்ரீவன், உடனே சுக்ரீவா இங்கே வா அப்படின்னார் ராமர். உடனே வந்தான், நீ இந்த அண்ணா தம்பிக்கெல்லாம் பொதுவாக பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பான், அதனால் இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்குறோம் அவன் அங்கே இருக்கிறான் சுக்ரீவன் விபீஷணன் மாதிரி இருக்கு. நீ கிட்டக்க போய் பார்த்ததுக்கப்புறம் ஐயோ அது விபீஷணன் இல்லை ராவணன் அப்படின்னு திருப்பி வந்து இப்போ விபீஷணனை சேர்த்துக்கலாமா வேண்டாமான்னு தான் நம்ம மீட்டிங் போட்டோம். இப்போ ராவணனே வந்திருக்கான், ராவணனை சேர்த்துக்கலாமா மாட்டாமா வேண்டாமான்னு இன்னொரு மீட்டிங் நீ அரேஞ்ச் பண்ணாத. விபீஷணோவா சுக்ரீவா எதிவா ராவணஸ்வயம், ராவணனே வந்தாலும் அபயம் தத்தமஸ்ய அபயம் மயா, அவனுக்கு இந்த அபயம் கொடுத்தாச்சு, யாரா அங்கே இருக்கிறது யாராக இருந்தாலும் கூட்டின்னு வாங்க. உடனே சுக்ரீவன் போய் விபீஷணர் ஐசன் தான், உடனே பட்டாபிஷேகம் பண்ணினான், லங்கா பட்டாபிஷேகம். என்னன்னா அந்த சமுத்திரத்தை தாண்டி இருக்கிற லங்கையை இக்கரையில் பட்டாபிஷேகம். முதல்ல ராஜா வந்திருக்கான், பட்டாபிஷேகத்தை பண்ணுறான், அந்த பத்துதலை பூச்சி அப்புறம் நசுக்கிக்கலாம். முதல்ல இந்த பட்டாபிஷேகத்தை பண்ணிட்டு இக்கரையில் பட்டாபிஷேகம் ஆச்சு. அத்தனை பேரும் பாலம் கட்டினான். நலன்னு ஒருத்தன், அவன் இந்த நலன்கிறவன் தொட்டா கல் முதக்கும் அவனுக்கு அப்படி ஒரு வரம் அந்த நலன். அதனால்தான் ராமசேத்துன்னு ஒரு பேர், நலசேத்துன்னு ஒரு பேர். அது அவன் தொட்டு தொட்டு கொடுக்குறான், மலமலையா எடுத்துட்டு வந்து போடுறது அணில் உபகாரம் பண்ணிட்டு அணில் எடுத்து வச்சு கொட்டிட்டார் பிரபு. அப்படி பிளான் போட்டு அத்தியுதமா பாலம் கட்டி அந்த பாலத்தில் லங்கையை போய் அடைஞ்சி சுவேர பர்வதத்தின் மேலே காலகாலனா பிரபு நிற்கிறார்.
ராமச்சந்திரமூர்த்தி நிற்கிறார், லட்சுமணாழ்வார் நிற்கிறார், சுக்ரீவன் அங்கே தான், ஜாம்பவான் எல்லாரும் நிற்கிறார். என்ன அதுபடி இங்கே சேதி வந்துருக்கு, ராம சேனை வந்து இறங்கியாச்சுன்னு. பார்த்தா தூரக ராவணனுடைய அரண்மனை, அது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி, அந்த பால்கனியில் சேரில் உட்கார்ந்துட்டு இருக்கானா ராவணன். பக்கத்தில் பிரகஸ்தங்கிற மந்திரி, மாலியவான்கிற மந்திரி நிற்கிறான். அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் கேட்கறான் ராவணன், அது யாரா அது இந்திரநீல நீலப்பச்சை கரண்டில் இருக்கிறது, அவர் தெரியாதா, அவர் தான் ராமன் அப்படிங்கிறான். பக்கத்தில் யாரா சொர்ண விக்கிற மாதிரி நிற்கிறது அப்படின்னு கேட்குறான் ராவணன். அவன் சொல்கிறான், பிராஸ்தன் சொல்கிறான், என்ன மகாராஜா அவனை தெரியாதே மாதிரி கேட்குறே, அவனுக்கு பயந்துட்டு தான் நீ பரணசாலிக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த. ஏன்னா ஆயிரம் ராவணன் வந்தாலும் லக்ஷ்மணாழ்வாரை தாண்டி பிராட்டியை தொட முடியாது. யாருக்கு பயந்துன்னு நீ பின்னாடி பரணசாலை நின்றுருந்தியோ அந்த லக்ஷ்மணாழ்வார்னு ஒத்தனையாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வரான். அங்கே பேச்சுவார்த்தை நடக்கிறது, இங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, எப்படி அட்டாக் பண்ண போகிறோம் என்னதுன்னு பார்த்தா குபீர்னு சுக்ரீவன் கிளம்பிட்டான். கிளம்பி நேராக போய் ராவணன் அந்த பால்கனியில் தாண்டி நின்று சண்டை போடணும். ராமருக்கு அடி வைத்த பிரசைகள், என்னடா அது பேசிகிட்டே இருக்கணும், திடீர்னு இவன் அப்படி கிளம்பிட்டானே. ஏன்னா அவன் அவன் ராவணன் பார்க்கறதே ராவணன் அப்படின்னு பார்க்கவே இல்லையா. அவன் சுக்ரீவன் ராவணனை பார்க்கும்பொழுதே ராம துரோகி அப்படி பார்க்கறான். போய் தேவேந்திரனோட சண்டைக்கு போயிருக்கான் ராவணன். அப்போ தேவேந்திரன் ஐராவதத்து மேலே உட்காந்து சண்டை போட்டுருக்கான். தன் எஜமான அடிவாங்கிறது பொறுக்காம ஐராவதம் என்ன பண்ணித்தான், ராவணனுடைய மாறில் ஒரு முட்டு முட்டித்தான். முட்டினா ஐராவதத்தினுடைய தந்தம் இருக்கு, அதை அவனுடைய மாறில் தைச்சிருக்கு அப்படின்னு அரை அடி உள்ள தந்தம். இவன் என்ன பண்ணானா, சீ போ அப்படின்னு இடது இடந்த ஐராவதத்தை நகர்த்தினானா, அது உள்ள குத்தினதோட பாதிய அறகுறைய ஒடிச்சு வெட்டு அந்த ஐராவதனுடைய தந்தம். தேவேந்திரனை ஜெயிச்சுட்டு ஆத்துக்கு வந்து பார்த்தா குரல் முரடா உடஞ்சி கிடக்கு உள்ள. அதை என்ன பண்ணானா, ஆசாரியை கூப்பிட்டு அதை நல்லா ராவி அதை பிளெயின் பண்ணி சரி பண்ணி அதுக்கு ரவுண்டாக தங்க காப்பு போட்டு அதில் ரத்தனங்கள்லாம் பதிச்சு வச்சுட்டுருக்கானா, உள்ள தந்தம் இருக்கு. என்னன்னா அது அப்படிப்பட்ட ஒரு புகழுக்காக சுக்ரீவன் போய் மாரில் ஓங்கி ஒரு புத்து குத்தினான். அந்த தந்தம் முதுகு வழியாக பிதுங்கிட்டு வெளியில் வந்துட்டான் ராவணன். என்னடா இப்படி பண்ணுறானே அப்படின்னு பார்த்தா, அப்புறம் சுக்ரீவன் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டான். ராமச்சந்திரன் எப்பா வந்தியடா பேசிகிட்டே இருக்கும்போது எதுக்குடா அங்கே போனா, என்னடா பண்ணினேன் அப்படின்னா. பார்த்தா சுக்ரீவன் சொல்கிறான், இதை பாருங்க என்னடா அது அப்படின்னா, பட்டாபிஷேகம் பண்ணிருந்தோம் விபீஷணனுக்கு, அப்புறம் கிரீட்டம் எதுக்கு அவன் தானே இருக்கணும், அதனால கிரீட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டேன், கிரீட்டத்தை வைக்கும் விபீஷணர் தலையில் கிரீட்டத்தை வைக்கோன்னா. அங்கதனை தூதர் இருக்கிறார், அங்கதன் போய் தர்மங்கள்லாம் பார்ப்பா, இப்பயும் ஒன்றும் விஷயம் இல்லை, நாங்கள் அத்தனை பேர் வந்திருக்கோம், நீ பிராட்டியை கொடுத்துட்டேன்னா ஊரை சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு நான் இங்கே கிளம்புவேன், ஒரு ஆணியும் இருக்காதுன்னா அதெல்லாம் முடியவே முடியாது, யுத்தமும் தீர்மானம் தான், தீர்மானம்னா யுத்தம் தான், அப்பேற்பட்ட யுத்தம் நடக்கிறது. யுத்தத்தும் போது ஒரு சந்தர்ப்பம் லக்ஷ்மணாழ்வார் அடிபட்டு விடுறார், ஒரு சந்தர்ப்பம் ராமச்சந்திரன் கொஞ்சம் அடிபட்டு விடுறார், அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஜாம்பவானுடைய அறிவுரையின் பேரில் ஆஞ்சநேய சுவாமி கைலாசபுரத்துக்கு போய் சஞ்சீவிபுரத்துக்கு தூக்கிட்டு வந்து விசல்யகரணி சந்தானகரணி சஞ்சீவிகரணிங்கிற மூலிகைகள்னால எல்லாரையும் எழுப்பி எல்லாம் பண்ணினான். இந்திரஜித்து வந்தான், இந்திரஜித்து வந்து அப்பேற்பட்ட யுத்தம் பண்ணினான், மாயா சீதையை ரெட்டி பண்ணி அவளை கிழிச்சு போடுற மாதிரிலாம் பண்ணி எல்லாம் பண்ணி பார்த்தா கிடைச்சிட்டு ஒன்றும் செட் ஆகலை. இருந்த தபஸ் பூரா போயிடுது. நிகும்பலை அப்படின்னு ஒரு மலைக்கு போய் மறுபடியும் தபஸ் பண்ணுறேன்னு போய் இந்த குகைக்கு போய் தபஸ் பண்ணிட்டு வந்தால் பார்த்தாரு சாமி போருண்டாவனை தபஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க, எத்தனை நாள் பண்ணுறதுன்னு வதம் பண்ணி நான் இந்திரஜித்தேன். எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இவன் உட்காண்டிருக்கான் ராவன். உள்ளேயே போயிட்டாங்கிறதுக்கு அப்புறமா தான் இவன் கிளம்புறான் ராவணும் யுத்தத்துக்கு கிளம்புறான், சரி நானே வரேன் அப்படின்னு கும்பகர்ணம் அதெல்லாம் ஆயிடுச்சு. இதா ஏகாக்கியாக நிறுத்திட்டாராம் போ, ஒன்றுமே ராவணன் மாத்திரம் தான்
அப்பயும் சொல்றாரு பிரபு, இந்த காலத்துல நிராயுதபாணியா நின்றுக்கிற ராவணனை பார்த்து பிராட்டியை கொடுத்துட்டு இதோட முடிச்சுக்கலாம் யுத்தத்தை. அவன் சுவாத்ம வதாய ராவணான்னு உன் கையால வதை வேணும் தானே நான் இத்தனையும் பண்ணிட்டு இருக்கேங்க. முடியாதுன்னா கடைசி நாள் மூலபல யுத்தம். மூலபலம்னா ரிசர்வ் ஃபோர்ஸ்னு வச்சுட்டுருக்காங்க போலீஸ்லாம் கூட. சாமானிய போலீஸ் இந்த லோகத்திலாம் அப்படி கெட்டு இருக்கும், ரிசர்வ் போலீஸ் அப்படின்னு சார். அவருடைய அவன் மாதா போலீஸ் மாதிரியே இருக்கணும், ஆனால் சர்வமும் தெரிஞ்சு வச்சுட்டுருப்பாங்க ரிசர்வ் போலீஸ். அது மாதிரி இந்த மூலபல யுத்தம் பேஸ் ரிசர்வ் ஆர்மி அது. அவன் பார்த்துட்டே இருப்பான், டவால் அடிப்பான், என்ன எதிர்ப்பு அவன் ட்ரைனிங்கு எல்லாமே தனியாக இருக்கும் பாருங்க. அது மாதிரி மூலபல யுத்தம். இந்த மூலபல யுத்தத்தை பார்த்தா அதான் சொல்கிறார், ககனம் ககனாகாரம் சாகர சாகரோபமாக ராவண ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோரிவா. ஆகாசம் எது மாதிரி இருக்கும், ககனம் ககனாகாரம் ஆகாசம் மாதிரி வேற எப்படி சொல்கிறது, ஆகாசம் எது மாதிரி இருக்கும்னு எப்படி சொல்கிறது, ஆகாசம் மாதிரி இருக்கும். சாகர சாகரோபமாக சமுத்திரம் எப்படி இருக்கும், சமுத்திரம் மாதிரி இருக்கும், வேற எப்படி சொல்கிறது, பெருசாக ஏரி ஏதாவது இருந்தால் அதை வேணா சமுத்திரம் மாதிரி இருக்குன்னு சொல்லலாமே தவிர சமுத்திரத்தை பார்த்து ஏரி மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. சாகர சாகரோபமாக அது மாதிரி இந்த ராமராவண யுத்தம் எப்படி இருந்தது தெரியுமா, ராமராவண யுத்தம் மாதிரி ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோரிவா அப்படிதான் சொல்ல முடியும்னு கடைசியில் பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணி ராவண கீழே தள்ளினார். மண்டோதரி அங்கேருந்து ஓடி வந்து கதறான், பீஷனை பார்த்து பிரபு சொல்கிறான் அவங்க சம்ஸ்காரம் பண்ணுறாங்க. அவன் ராமந்திரத்தை பார்த்து மகாபாரதி பண்ண மாட்டேன். பிரபு சொல்கிறான் நான் ராசினாவிதி பொருள்னது எங்கே மாற்றிக்கல, நீ பண்ணுறேன் நான் பண்ணணுமாங்க நானே பண்ணுறேன் என்ன பிபீஷனுக்கு சுற்றி சொல்லி ராவண சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி அதான் பட்டம் கட்டி கிரீடம் வச்சாச்சே. நீ ராஜன் பிபீஷனோடது தான் பிராட்டிக்கு மங்கள ஸ்நானம் கட்டாம் பண்ணி வச்சு ராத போதனம் கட்டாம் பண்ணி வச்சு மூடு பல்லங்களை தூக்கிட்டு வரா வந்தா அத்தனை வானரும் எட்டிட்டு பார்க்கணும். யாருக்காக சண்டை போட்டான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமோ என்ன, எல்லாம் ஆற்றுலேருந்து கிருஷ்ணத்துலேருந்து கிளம்பும் போதே வாயில் அரிசி போட்டு வந்து ஏன்னா யுத்தத்துக்குன்னா போகிறோம், திருப்பி ஆற்றுக்கு வந்தான்னா நிச்சயம் அத்தனையும் வந்துருக்கு. இது யாருக்காக இந்த யுத்தம்ங்கிறது தெரியும். பிரபு பார்த்தா பாடுறான்னா பிராட்டியை பார்க்கணும்னு இறங்கி நடந்து வர சொல்லி மூடு பல்லத்தை அதுலேருந்து கீழே இறங்கி நடந்து வரா. பிரபு பிராட்டி பார்த்து சொல்கிறார், உன்னை பார்த்தா கண்மணிக்காரனுக்கு தீபத்தை பார்த்தா கண்ணி எப்படி பூசுமோ அப்படி பூசரி. உன்னை மீட்கணுங்கிறதுக்காக மீட்டே தவிர இனி நீ நானும் சேர்ந்து வர முடியாது. அதனால் பத்து எங்கள் அப்பாவுக்கு பேர் தசரதன், அதனால் பத்து திக்கும் உனக்கு திறந்துருக்கு, உன்னை யாரும் வேண்டான்னு சொல்லுங்க, மகாலட்சுமி யாராவது வேண்டாம் பாருங்க, நீ எங்கே வேணாலும் போயிருக்கலாம். பிராட்டி பார்த்து சொல்கிறேன் என்ன சுவாரஸ்யம்னா, பிராட்டி மேலே தப்பு நடத்தவும் இல்லை, கண்மணிக்காரனுக்கு தீபத்தை பார்த்தா கண்ணு பூசுறதே அப்படின்னா தீபத்துலையா குறை, கண்ணு கண்ணில் குறை, கண்ணில் ஃபால்ட்டு, அதனால் பார்க்குறவன்கிட்ட தான் ஃபால்ட்டு, தீபத்தில் குறை கிடையாது. அதுதான் பிரபு சொல்கிறாரு, இப்போ நீயே தீபம் மாதிரி தானே. அவர் சொன்னால் என் பாதிபரத்தியத்தை நிரூபிப்பேன் இப்போ அப்படின்னு ஆர்டர் பண்ணலாம். லக்ஷ்மணா நெருப்பு மூட்டுங்க, ஏன்னா உன்னை பேசினேன்னா உன் கையால் நீ நெருப்பு, நான் உன்னை தப்பாக பேசினது தான் இப்போ அதே எனக்கு திருப்பி வருது, நீ தப்பானவள், அதனால் உன் கையாலேயே நீ வந்து நெருப்பு மூட்டு. அதை நான் எனக்கு பிராட்டி அக்னி பிரவேசம் பண்ணி அக்னி பகவான் பிராட்டியை கொண்டு வந்து வெளியில் விடுறானா, இவருடைய பாதிபரத்திய அக்னி என்ன சொல்கிறது ராமாங்கிற கொண்டு வந்து விட்டு பிரபு மனசு சமாதானம் ஆகி குபேரன்கிட்டேருந்து எடுத்து குபேரனை போய் அடித்து அவன்கிட்ட ஒரு புஷ்பகமனத்தை கொண்டு வந்து லங்கரை வச்சுட்டு இருக்கான் ராவணன். அது விபீஷனார் அவர் கொடுக்குறார், நீங்கள் இந்த புஷ்பகமனத்தில் ஏறி போங்கோ, அயோத்தியில் இறங்கிக்கோங்கோ, இறங்கிட்டு அங்கே அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னா அது எத்தனை பேர் ஏறினாலும் கொண்டுமா வளர்ந்துட்டே இப்போ பெருசாகிட்டே இருக்குமா, அத்தனை ஒரு வானரால் கூட சாகலை, ஒரு வானரால் கூட சாகலை. ஏன்னா அத்தனை நாள் யுத்தம் நடக்கிறது, ராவணன் என்ன பண்ணுவானா யுத்தம் முடிஞ்சு அன்னன்னைக்கு எத்தனை எத்தனை ராட்சசால் செத்து இருக்காங்களோ எல்லாத்தையும் எல்லாரையும் எடுத்து கடலில் வீசிடுவாங்க. ஏன்னா கவுண்டு தெரிஞ்சால் அகௌரவம், இத்தனை பேர் இந்த பட்சத்தில் செத்து போயிருக்கான், இந்த பட்சத்தில் இத்தனை பேர் செத்து போயிருக்கான்னு தெரிஞ்சால் அகௌரவம்,
அதனால எண்றதுக்கு முன்னாடி அத்தனை ராட்சசாலையும் எடுத்து எரிஞ்சிடுவான். பிரபு முதல் நாள் செத்து போகிற வாரம் கூட அங்கேயே தான் இருக்கு, அங்கேயே கிடந்துக்க அந்த பிரேதம் அந்த சரீரம் அங்கேயே கிடந்து. இந்த விசரீரகர்ணி சந்தா சஞ்சீவி மலையை கொண்டு வந்தாரோ நான் அத்தனையும் வந்து இந்த சஞ்சீவி மலையை கொண்டு வந்தோடனே எல்லாம் ஜீவத்தோடு எழுந்து அதில் ராம யுத்தம் முடிஞ்சு தேவேந்திரன் வந்தான். யுத்தம் முடிஞ்சு தேவேந்திரன் வந்தான். வாங்க வாங்க தேவேந்திரனே அப்படிங்கிறார் பிரபு. நீ மனுஷன் தானே, நான் உனக்கு வரம் தரேன், என்ன வேணும் கேளு. அப்போதான் பிரபு கேட்குற செத்து போன வானராவில் எழுந்துட்டான். ஒரு ஒரு 25-30 வானரால் கும்பகர்ண சாப்பிட்டான். சண்டை போடும்பொழுது வாயில் ஆட்ட வானரான கடிச்சு தின்னுட்டான். அவனுடைய வயிற்றில் ஜாட்டராக்கு இந்த அடிபட்டு சில அந்த சாப்பிட்ட வானரான் 30-35 வானரான் போயிட்டான். இப்போ இவன் அத்தனை பேர் எழுந்துட்டான். அத்தனை பேரும் கிருஷ்ணந்தாவுக்கு போய் சந்தோஷமாக இருக்கும் பொழுது இந்த 20 வீடு மாத்திரம் அழும். அதனால் நீங்கள் தான் தேவேந்திரன் ஆச்சே, உங்களால் எல்லாம் முடியுமே. அந்த கும்பகர்ணனுடைய ஜாகராஜியில் அடிபட்டு போன வானரால் திருப்பி கொடுத்தான் ராமச்சந்திரன். அவனையும் திருப்பி கொடுத்தான். ஸோ ராமபட்சத்தில் வானரால் ஒருத்தர் கூட சாகலை, எல்லாம் சொத்தமாக இருக்கான். அத்தனை பேரும் பட்சத்தில் ஏறிட்டான். நேராக அயோத்திக்கு கிளம்பித்து அவர் பிரபு எல்லாம் ஆம்பளை விராட்டி உத்தி தான் பொம்மை நாட்டி. பிரபு பக்கத்தில் உட்கார்ந்தா சுற்றி அந்த சுற்றி அத்தனை லட்சம் வானரான் இருக்கா, எல்லாரும் ஆம்பளை எல்லாம் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து போகிறது. பிரபுவனுடைய மடியில் ஏறி உட்கார்ந்தாலும் விராட்டி உட்கார்ந்தா புஷ்பகமான கிளம்புறது. பிரபு சொல்லிட்டே வர பற்றியா, இங்கே தான் கும்பகர்ணனை வதம் பண்ணினேன், இங்கே தான் இந்திரஜித்தை வதம் பண்ணினேன், இங்கே தான் ராவணன் வதம் பண்ணினேன்னு சொல்லிட்டு இடத்தெல்லாம் காமிச்சுட்டே விட. அப்போ தான் சுக்ரீவ மகாராஜா சொன்னார், பிரபு கிஷ்கிந்தைக்கு போய் எங்கள் அங்கு மாமி வரேங்கடா. எதுக்கு நம்ம பட்டாபிஷேகம் பண்ண ராமருக்கு 15 பட்டாபிஷேகம் பண்ணுவானே பரதன், உங்கள் அது பட்டாபிஷேகத்துக்கு எங்கள் அது மாமி வரேங்க. உடனே அத்தனை எங்கள் அது மாமி இல்லாமல் வருவாள். சரிட்டு கிஷ்கிந்தையில் இறக்கி அத்தனை ஆற்று வானர மாமியும் ஏற்றிட்டு நேராக பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போய் பரத்வாஜருடைய விருந்தை எடுத்துகிட்டு ஆஞ்சநேய சுவாமியை முன்னாடி அமைச்சு பரதனை சமாதானப்படுத்துன்னு சொல்லி பரதனை சமாதானப்படுத்தி பிரபு வராருன உடனே நந்தி கிராமத்திலிருந்து அயோத்தி வரைக்கும் சொர்க்கம் மாதிரி அலங்காரம் பண்ணிட்டான். அலங்காரம் பண்ணி 9,000 யானையை கொண்டு வந்து நிறுத்தினான். நிறுத்தி 9,000 முக்கிய வானரான் சுக்ரீவன் அங்கதன் நலன் நீலன் இந்த மாதிரி முக்கிய வானரான் அவன் 9,000 பேர் அத்தனை வானராணி யானை யானை மேலே குறைக்க உட்காந்த அப்படி அத்தனை வானராணி யானை மேலே ஏற்றி அயோத்தி கைசின்னு வரான். சுமந்திர ரத்தத்தை எடுத்துன்னு வந்து நிறுத்துறார். பிரதாகவார் சுமந்திரர் இறங்கிட்டார். நீ ராசி இல்லை, ஏன்னா முதல் பட்டா விஜயத்தையும் நீ தான் கூட்டிகிட்டு வந்து இந்த வனவாசமாக இருக்கு, நீ இறங்கி ராசி இல்லைன்னு உடனே சுமந்திரர் இடிஞ்சு போயிட்டார். நான் பிரபுவை காட்டில் கொண்டு போய் விட்டேனே, திரும்பி நாட்டுக்கு ஐசியன் காட்டேன் அப்படின்னு அதே சுமந்திரர் தான் அக்ரூரராக அவதாரம் பண்ணி பிருந்தாவனம்னு காட்டிலிருந்து மதுரா நகரத்துக்கு பிரபு வைசிக்கிறார். ஏன்னா போன அவதாரத்தில் நான் காட்டில் கொண்டு போய் விட்டேன், இந்த அவதாரத்தில் நாட்டுக்கு கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு அக்ரூரராக அவதாரம் பண்ணினார். அதனால்தான் அவர் பேர் கம்சனோட மந்திரியாக இருந்தாலும் அவருக்கு பேர் குரூரர் கிடையாது, அவர் அக்ரூரர். அப்பேற்பட்ட மிருதுவாக அவர் ஏன்னா சுமந்திரர் தான், சுமந்திரர் தான் சுமந்திரர். இந்த சுமந்திரரே தான் அடுத்த பேரில் அக்ரூரராக வந்திருக்கேன். பரதன் பிரபுவை தேர்வில் உட்காந்து வச்சு ஐசிந்து போய் சர்வ ஏற்பாடுகளும் பண்ணி 400 மேற்பட்ட புண்ணிய நதிகளிலிருந்து தீர்த்தங்கள்லாம் கலச ஸ்தாபனங்கள்லாம் பண்ணி பரிசுடர் தாபாரியர் மார்க்கண்டேயர் 8 ரித்துக்களை வச்சு ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் பண்ணி அந்த பட்டாபிஷேகம் பண்ணின ராமச்சந்திரமூர்த்தி பிராட்டியினுடைய திருமேனி ஜெகதை அபாலயத்து நம்மளெல்லாம் காப்பாற்றட்டும் அப்படின்னு ராமாயணம்னாக்க பட்டாபிஷேகம் சொல்கிறது ஒரு சம்பிரதாயம். பாகவதம் தான் ருக்மிணி கல்யாணம் சொல்கிறது, பூஜை பண்ணுறது மங்களகரமாக பூஜை பண்ணணும்னு
ஸோ பல விஷயங்கள் நடந்தாலும் இந்த வருடம் ராமாயணம் நல்லபடியாக ஆச்சு. என்னன்னா ராமாயணம் தான் சரியான்னா நவராத்திரியிலேயே ஒரு விசேஷம் என்னன்னா ரெண்டு விதமான நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு ஒன்று, சரண் நவராத்திரி, இந்த சாரதா நவராத்திரி. இப்போ நம்ம சொல்லி பரமேஸ்வரன் பார்வதியே மாறி ராமர் பேர் பேரார் ரசியிலேயே அவதாரம். அப்போ என்னன்னா நம்ம நவராத்திரினா அம்பாள்னு சொல்கிறோமே, அந்த அம்பாள் தான் ராமராக அவதாரம். அதனால் இந்த சாரதா நவராத்திரி சரண் நவராத்திரியிலேயே ராமாயண பாராயணம் பண்ணுறது, ராமாயண கதை கேட்கறது, ராம ரசனைகள் நாமசங்கீர்த்தனம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாள் தான், அதனால தான் இந்த விஜயதசமியை நார்த் இந்தியாவிலாம் தசரான்னு கொண்டாடுவோம். இந்த ராவண இந்த சந்தை போட்டு ராமரை வீழ்த்திட்டது ராமலீலான்னு பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா. அதனால் ஒரு பெரிய பாக்கியம் ராமாயணம் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா முதல்ல ஒரு ஆறு நாள் விஸ்தாரமாக சொல்லிட்டேன், விஸ்தாரமாக ராமரை கா ஆறாவது நாள் தான் ராமரை காட்டுக்கிறேன். அது கூட கொஞ்சம் அவசர அவசரமாக இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். 24,000 ஸ்லோகம், நிறைய உபகதைகள், அகஸ்தியாச்சாரியர் கதையெல்லாம் வருது. வசிஷ்டாச்சாரியால் தசரதன்றிலிருந்து ராமலக்ஷ்மணார யாக யாக சம்ரட்சணத்தை கையின் பொழுது கங்காவதரனை சொல்கிறார். ஸ்கந்தோத்பத்தி முருகன் எப்படி பிறந்தார்னு சொல்கிறார். ஸ்கந்தோத்பத்தினா ராமாயணத்திலே வருது. பல உபகதைகள்லாம் நிறைய, ரிஷிசங்கருடைய சரித்திரம் வருது, நிறைய சரித்திரங்கள்லாம் வருது. இந்த சிம்மமுகி சூரபுத்திரமன் அப்படின்னு இந்த இல்வலன் பாதாபி இவருடைய சரித்திரங்கள்லாம் வருது. அகத்தியாச்சாரியர் சரித்திரம் சொல்லும் பொழுது இது மாதிரி பல சரித்திரங்கள் இருக்கு. ராமாயணம் அனசூய அத்திரி அனசூய சொல்லும் பொழுது அனசூய அம்மாவுடைய சரித்திரம், தசராத்திரம் திருதா ஆராத்திரிகின்னு அனசூய அம்மாவுடைய சரித்திரங்கள்லாம் வருது. இப்படி ஒரு ஒரு வருஷமும் ராமாயணம் சொல்ல போகிறோம். அதில் எந்த வருஷம் எந்த சரித்திரம் வருதோ அதை அப்படி அனுபவிச்சுட்டு அப்படியே இருக்கும். இப்போ எந்தெந்த வருஷம் எந்த, ஆனால் மூணாவது தான் தசரதர். நான் ராமர் ரெக்கப்படுறதுனா பிராட்டி கல்யாணம், ஜனகரை கல்யாணம் ஆச்சு, கைகை வரம் கேட்டால் இதுதான் மூலம் ராமனை மட்டும் போனால் பட்டாபிஷேகம். ஆனால் அந்த 10 நாட்களில் ஒரு 2-3 நாள் வேறு ஒரு சரித்திரம் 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 அப்படின்னு உள்ள சரித்திரங்களை பெரிய பாக்கியம் ராமாயணம். ஏன் அப்படின்னா அது ஒன்றுமே வேண்டாங்க, மடி மடி பண்ணிக்க வேண்டாம், பல்லு தேய்க்க வேண்டாம், ஸ்நானம் பண்ணிக்க வேண்டாம், ஒன்றுமே பண்ண வேண்டாம். ராமராமா சொல்லலாம், ராமராமே முச்சே ராமராமன்னு சொல்லிட்டு இருந்தால் போதும், ஞானம் வந்துடும், மோட்சம் கிடைக்கும். ஏன்னா அந்த பேரே அப்படி இருக்கு, ரமந்தே யோகினோடந்தே சத்யானந்தே திதாத்மினி இனி ராமபதே நாசோ பரம்பிரம்மா. அப்படி ராமான்னா பரம்பிரம்மா ஏன் கேட்பான் அப்படின்னா என்ன, நம்ம ஞானம் வந்துடும் இருக்கும். அதனால் செயல்பட்டு ஒரு பெரிய பாக்கியமாக இன்னையோடு இந்த சத்சங்கம் பூர்த்தியாகுது. நவராத்திரி அக்காலத்தில் கதையந்தான் வந்தது. அது என்ன ஆகிடுதுன்னா இப்போ நடுப்புற ஏதோ இப்போ இந்த வாட்டி நாரதமூர்த்தி சூத்திரமும் ஆரம்பித்து அது வருஷத்துக்கு ஒரு கதைன்னு ஆரம்பித்து இப்போ வருஷத்துக்கு 2 கதையாக 6 மாதத்துக்கு ஒரு கதைன்னு ஆகுது. அதனால் இந்த நவராத்திரி சத்சங்கம் நானும் ராமரை பிரார்த்தனை பண்ணிக்கிறா வேறு எங்கேயும் ஒத்துக்கூடாதுண்ணா. இந்த வருஷம் நவராத்திரினா அக்கா அதில் கட்டிட்டு இருந்து நவராத்திரினா கொலு வைக்கிறோம் அப்படின்னு இருக்கு பாருங்க. அது ஏதாவது ஒரு முக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் வந்தாதான் குழு வைக்கிறது இல்லைன்னு நான் பண்ணுவோம். அது மாதிரி ஏதாவது அசந்தர்ப்பம் வந்தாதான் கதை இல்லைன்னு ஆனாங்க. பாக்கினா நவராத்திரினா காதல் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா எவ்வளோ வருஷம் அக்காட்டேந்து படிச்சிருக்கோம், எவ்வளோ விஷயங்கள் படிச்சிருக்கோம், கார்பரேட் அக்கௌண்ட் ஆகட்டும், காஸ்ட் அத்தனை விஷயமும் அக்காடி பிரதி பண்ணுறேன். நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணிட்டேன், அங்கேருந்து வந்ததுக்கு இப்போ பிரதி கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தீர்த்துற முடியுமா? நான் அதில் ஜென்மாவில் தீர்க்க தீர்க்க தீர்க்கிற இடம் தான் அதெல்லாம்.
ஏதோ ஒரு முயற்சி. அப்போ அக்கா அதில் கதை சொல்லு, அக்கா அதில் அக்கா அக்காட்ட கதை சொல்லியாச்சு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை. காசாரிகே பூர்ணவை ராஜ்யதாசே ஹரிஷாபரி ஞானயோகேஸ்வராசே கவி வால்மீகா சாரிகா.